ஹரே கிருஷ்ணா. கேக்குறதா? யாராவது ஒருத்தர் ரெண்டு பேராவது கொஞ்சம் அன்மியூட் பண்ணுங்க. கேக்குது மாதாஜி, நல்லா கிளியரா கேக்குது. ஓகே, ஸோ இது லைவ் போயிட்டு இருக்கு. நம்முடைய பிரபுபாதருக்கு நமஸ்காரங்களை தெரிவிச்சுட்டு பிரணத்தியோட நாம் இன்னைக்கான செஷன் இது ஒன்லி ஓரியன்டேஷன் தான். ஸோ இந்த ப்ரோக்ராம் எப்படி போகும் அப்படிங்கிறத நாம இன்னொரு முறை, ஏன்னா நிறைய பேர் அதுல ஜாயின் ஆகாததுனால இன்னைக்கு மீண்டும் ஒரு 1 hour தான் நம்ம இந்த ஓரியன்டேஷன். நெக்ஸ்ட் வீக் நம்ம ஃப்ரெஷ்ஷா வி வில் டேக் அப் த கிளாஸ், டைரக்டா கிளாஸுக்கு போகலாம். ஸோ என்ன படிக்கணும்ன்றதையும் நான் குரூப்ல கண்டிப்பா ஷேர் பண்றேன் நான். ஓகே, ஸோ பக்தி சாஸ்திரி நாம படிச்சது வேற. இப்ப பக்தி வைபவ் எப்படின்னா, முன்னாடியே நீங்க யூ ஹாவ் டு ஸ்டடி அண்ட் கம். ஆல்ரெடி பாகவதம் நீங்க எல்லாரும் கேட்டுட்டு தான் இருக்கீங்க. இப்போ பாகவதம் இப்போ நம்ம 4th கேண்டோல இருக்கும். ஸோ ஆல்ரெடி 1, 2, 3 கேண்டோஸ் ஃபுல் ஸ்டடி நம்ம பண்ணிட்டே வந்திருக்கிறதுனால நீங்க அடுத்த வாரம் நான் என்ன கிளாஸ் எடுக்க போறேன்றத முன்கூட்டியே உங்களுக்கு கண்டிப்பா தெரிய வரும் இல்லையா? இன்னைக்கு ஒரு சாப்டர் முடிச்சா நெக்ஸ்ட் சாப்டர் எடுக்க போறோம். இன்னைக்கு ஒரு சாப்டர்ல ஒரு 10 ஸ்லோகம் 15 ஸ்லோகம் முடிச்சா நெக்ஸ்ட் அந்த ஸ்லோகத்துல இருந்து நெக்ஸ்ட் ஒரு 15-20 ஸ்லோகம்னா முடிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அப்படிங்கறத அந்த பர்டிகுலர் சாப்டர் நீங்க ஒரு முன்கூட்டியே தரோவா ஒரு முறை வாசிச்சுட்டு வாங்க. எனவே ஒரு பக்தி வைபவுக்கு நீங்க பக்தி விக்ஷா குரூப் போட்டுட்டு, ஐ திங்க் மோகன்தாஸ் பிரபுஜிக்கு சொல்றேன் நானு. ஸோ யூ ஹாவ் அ குரூப்ஸ். ஒரே குரூப்ல பண்ற மாதிரி இருந்தாலும் பண்ணுங்க, ஏன்னா வி ஆர் வெரி லெஸ் பீப்புள் தான் இல்லையா? இல்ல நாங்க ஒரு குரூப்பா லைக் மைண்டட் பீப்புளா இருக்கிறவங்கள மட்டும் நாங்க போட்டுட்டு பண்றோம். ஏன்னா சில பேருக்கு பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைக்காம போகிறதும் இருக்கும். சில பேர் இங்க பேச மாட்டாங்க, பட் அட்லீஸ்ட் பக்தி விக்ஷா குரூப்லயாவது அவங்க பேசி அந்த தே வில் கம் அவுட் ஆஃப் தட். எல்லாருமே இந்த பக்தி வைபவ் டிஃப்ரெண்ட். பக்தி சாஸ்திரிலே நம்ம பேச வேண்டியது இருந்தது, ஆனா எல்லாருமே பேச மாட்டோம். நம்ம ஏன் சைலண்டா அப்சர்வ் பண்ணிட்டு எக்ஸாம் எழுதுறவங்களும் உண்டு. ஆனா அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இட் ஷுட் பி வெரி இன்டராக்டிவ் செஷனா இருக்கணும் பக்தி வைபவ். ஏன்னா இது பகவானை பற்றி தெரிஞ்சுக்கிறது. நம்ம அங்க பகவான் சொன்னதை பற்றி கேட்டு இருந்தோம். இங்க பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுடைய உணர்தல் எப்படி இருக்கு, நீங்க என்ன புரிஞ்சுட்டு இருக்கீங்க அப்படிங்கறத நீங்க வெளிப்படையா ட்ரை பண்ணா மட்டும்தான் நீங்க இதுல ஒண்ணும் தப்பே கிடையாது. லெட் அஸ் ட்ரை. எல்லாருமே தவறு பண்றவங்க தான் எல்லாருமே பட் கோர் பிரின்சிபிள்ஸ் கரெக்டா நாம கான்செப்ட் ஞாபகம் வச்சுட்டா போகும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம அப்ளை பண்ற விதத்தை நீங்க உங்களுடைய எக்ஸாம்பிள்ஸ் அந்த மாதிரி உணர்ந்து நீங்க சொல்லலாம். அதுல தவறு கிடையாது. இல்லைன்னா சாஸ்திரிக் ரெஃபரன்ஸ் நம்ம உணர்தல அடுத்த முன்னாடி ஷேர் பண்றதுக்கு பிடிக்கலன்னா, ஸோ தட் சில பேர் கான்பிடென்ஷியலாவே இருக்கணும்னு நினைப்பாங்க. அதனால அப்படிப்பட்டவங்க சாஸ்திரிக் ரெஃபரன்ஸ் வச்சு நீங்க கண்டிப்பா பேசலாம். ஸோ ஒன்லி த ஸ்டூடெண்ட்ஸ் யார் இந்த சீரியஸ் ஸ்டடி எக்ஸாம்ஸ் எழுதி சர்டிபிகேட் வாங்குறவங்க தான் இந்த குரூப் டிஸ்கஷன்ஸ் அந்த மாதிரி இதுல ஈடுபட்டு சொல்லணும். இஃப் somebody is willing to just அப்சர்வரா இருக்கிறவங்க சைலண்ட் லிசனரா இருந்துட்டு they can leave. இன் ஜென்ரல் எந்த லாங்குவேஜ்லயுமே அபார்ட் ஃப்ரம் ஸ்டூடெண்ட்ஸ் அந்த பர்டிகுலர் செஷன் அட்டென்ட் பண்றது கிடையாது. ஆனா தமிழ்ல மட்டும் அது ஒரு விதிவிலக்கு இல்லையா? அதனால இஃப் யூ ஆர் நாட் கோயிங் டு பார்ட்டிசிபேட் இன் த ப்ரோக்ராம், பேசிக்கலி பக்தி சாஸ்திரி சர்டிபிகேட் வாங்கி இருக்கணும். தட் இஸ் த மேண்டேட்டரி திங். ஃபர்ஸ்ட் மேண்டேட்டரி திங் 16 ரவுண்ட்ஸ் கண்டிப்பா பண்ணணும். அடுத்து 4 ரெகுலேஷன்ஸ் கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். இப்படி இருக்கக்கூடிய ஒருத்தவங்க இந்த கோர்ஸுக்கு ஜாயின் பண்ணலாம். தட் இஸ் த எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா. அடுத்து இந்த டிகிரி முடிக்கிறதுக்குள்ள அவங்க ஃபர்ஸ்ட் இனிஷியேஷன் ஹரிநாம் இனிஷியேஷன் எடுத்திருக்கணும். இல்லைன்னா முடிக்கும் பொழுதாவது நம்ம எடுத்தா மட்டும்தான் சர்டிபிகேட்டை இஷ்யூ பண்ணுவாங்க. இது கிரவுண்ட் ரூல். அப்புறமா மாதாஜினே இவ்வளவு கஷ்டப்பட்டு எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதினேன், நான் எனக்கு சர்டிபிகேட் வரலையே அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணக்கூடாது. ஸோ ஏன்னா சில பேர் இன்னும் எடுக்கல இல்லையா? இனிஷியேஷன் எடுக்காதவங்க அதுக்கான முயற்சி கண்டிப்பா ட்ரை பண்ணணும். ஸோ இல்லைன்னா ஒன்லி பார்ட்டிசிபேஷன் சர்டிபிகேட் மட்டும்தான் கொடுப்பாங்க. ஓகே, ஸோ யூ ஆர் பார்ட்டிசிபேட்டட் இன் திஸ் அப்படின்ற அந்த சர்டிபிகேட் வேணா வருமே ஒழிய, ஸோ இல்லைன்னா உங்களுக்கு சர்டிபிகேட் இருக்காது அப்படிங்கிறத நான் இப்பவே முன்கூட்டி ஏன்னா இதுவே இங்க ஒரு லெட்டர் பாத்தீங்கன்னா, இந்த ப்ரோக்ராம்ல பக்தி வேதாந்த பிரபுபாதருடைய லெட்டர் ஒன் ஆஃப் இஸ் க்ளோஸ் அசோசியேட், அதாவது அசோசியேட்னு சொல்ல முடியாது, டிசைபிள்
க்ளோஸ் டிசைபிள் சாரி, அவருக்கு வந்து லெட்டர் எழுதியிருக்காரு ஸ்வரூப தாமோதர். ஸோ இது உங்களுக்கு ஒரு நிமிஷம், ஐ ஹாவ் டு ஸ்லைட் ஷோ பண்ணிடலாமா? தெரியறதா நல்லா? ஸ்லைட் ஷோ பண்ணியிருக்கேன் நான். ஓகே, ஸோ இங்க ஸ்வரூப தாமோதருக்கு வந்து அவர் வந்து ஒரு லெட்டர் எழுதியிருக்காரு. இது ஒரு பெரிய லெட்டரே, அதுல ஒரு பாகத்து தான் இந்த இடத்துல போட்டிருக்காங்க. பக்தி சாஸ்திரியில ஏன் அந்த 4 புஸ்தகங்கள் படிச்சோம்? இப்ப பக்தி வைபவ்ல என்ன எதுக்கு ஒன்லி 6 காண்டங்கள் இப்படிங்கிறது எல்லாமே ஒரு கேள்வி. போன வாரம் ஜஸ்ட் ஐ டோல்ட் நீங்க எதுக்காக அப்படிங்கறத வந்து பார்த்துட்டு வாங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். வை ஆக்சுவலி அப்படிங்கறது யாராவது சொல்ல முடியுமா? அட்டென்ட் பண்ணவங்க மாதாஜி நான் சொல்லட்டுமா மாதாஜி? சொல்லுங்க, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லணும். பகவத்கீதை வந்து வழி வழியா அது பகவான் சொல்றது, அது வழி வழியா விவசாயம் மூலம் எல்லாம் கரெக்ட் வந்தது. நடுவுல அந்த சங்கிலி தொடர் விட்டு போச்சு. அதுக்கப்புறம் பகவானே அர்ஜுனனுக்கு அதை சொல்றாரு. அதுல வந்து 5 கருப்பொருட்கள், அதன் மூலம் அது பகவான் சொல்றது மாதாஜி. அதனால பகவத்கீதை நம்ம கண்டிப்பா அதுலதான். ஒரு நிமிஷம் என்னுடைய கேள்வி எதுக்குன்னா, பக்தி சாஸ்திரி என்பது எதற்கு இந்த 4 புத்தகங்கள்? பக்தி வைபவ்ல எதுக்கு ஒன்லி 6 காண்டங்களை மட்டும் வச்சு? ஒன்லி அந்த மாதிரி ஆன்சர் வேணும். ஆன்மீகத்தை பற்றி தெரிஞ்ச இந்த 4 புத்தகங்கள் தான் அடிப்படை மாதாஜி. இந்த 4ம் தெரிஞ்ச உடனே தான் ஆன்மீகத்தை பற்றியே நம்ம உணர்றோம். அதுக்கு முந்தி நமக்கு இதெல்லாம் தெரியாது. ஆன்மீகத்தை உணர்வதற்கு இந்த 4 புத்தகங்கள், பக்தி தொண்டு செய்வதற்கு, அப்புறம் அதை பகவானை பற்றி குணங்கள் இதெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு, அதை எப்படி நல்முறையில் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், அந்த வேதங்களை பற்றியும் சாஸ்திரங்களை பற்றியும் தெரிந்து கொள்வதற்கு இந்த 4 புத்தகங்கள் கண்டிப்பா படிச்சாதான் நம்ம ஆன்மீகத்திற்கு வர முடியும். அடுத்தது இந்த 6 காண்டங்கள் எடுத்தாக்க, முதல் 4 காண்டத்துல வந்து தத்துவங்களை பற்றி சொல்வது. அதாவது பகவான் மூலமாக பகவானை பற்றி வியாச தேவர் மூலம் பகவானுடைய குணங்கள், ரூபங்கள், லீலைகள் இதையெல்லாம் பற்றி பகவானை பற்றி முழுமையா தெரிந்து கொள்கிறோம். அதனால இது கண்டிப்பா இந்த 2 புத்தகங்கள் படித்தாக்க ஒருவன் வந்து ஆன்மீகத்தில் சிறந்த முறையில் வளர முடியும் மாதாஜி. அடுத்து வேற யாராவது ட்ரை பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் விஜயகுமாரி மாதாஜி. நம்ம எதுக்கு வந்தோம், உடல் என்ன, உயிர் என்ன, ஆத்மா என்னன்னு தெரியுது இதுல. ரெண்டாவது என்னன்னா நம்மளுடைய கோல் என்ன? நம்மளுடைய கோல் என்னன்னா ஜன்ம மிருத்து ஜரா வியாதி இதெல்லாம் இல்லாம நம்ம எங்கிருந்து வந்தோம், இறைவன்கிட்ட இருந்து வந்தோம், இறைவன்கிட்டயே போறோம் நம்ம. அதுதான் நம்மளுடைய குறிக்கோள், கோல். அதுக்கு நம்ம என்ன செய்யணும், அந்த குறிக்கோளை நம்ம பிடிக்க என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஃபர்ஸ்ட் இந்த பகவத்கீதையில வந்து இறைவன் முழுமுதற் கடவுள் என்ன சொல்லியிருக்காரு, அந்த டீடைல் வேணாம் எனக்கு. அது வேண்டாம். மாதாஜி இப்போ ஒண்ணு சொன்னாங்க இல்லையா, சோ லைக் தட் எனக்கு சிங்கிள் பாயிண்ட்ல 1 or 2 பாயிண்ட்ஸ்ல தான் வேணும், டெப்த். அதான் மாதாஜி, இதுதான் இது இறைவன் சொன்னது. இந்த பாகவதம் வந்து இறைவனை பற்றி சொல்றது. ஓகே, அது பாகவதம் ஏன் என்னதுன்னு நான் கேட்கல. பாகவதம்ல எதுக்கு இந்த முதல் 6 காண்டங்கள் மாத்திரம் பக்தி வைபவ்ல வந்து செலக்ட் பண்ணிருக்காங்க அப்படிங்கறத பத்தி, ஏன் அதுக்கு ஏன் பாகவதம்னா ஃபுல்லாவே படிச்சு வச்சிருக்கலாம்ல? பக்தி வைபவ்ல முதல் அது ஏன்னா பக்தர்களை பத்தி சொல்லியிருக்காங்க மாதாஜி. ஃபர்ஸ்ட் இத பாத்தீங்கன்னா பக்தர்கள் வந்து எப்படி பக்தி பண்ணாங்க, அவங்களுடைய வாழ்க்கையை பத்தி சொல்லியிருக்குது. அதுக்கோசம் அதை வச்சிருக்காங்க மாதாஜி. நம்ம இதெல்லாம் பேசிக் ஸ்டெப், இந்த NOL NODL எல்லாம் தெரிஞ்சுக்கிறோம் எப்படி பக்தி பண்ணணும்னு சொல்லிட்டு. எப்படி எப்படி பண்ணாங்க அந்த மாதிரி பக்தர்களை இந்த ஃபர்ஸ்ட் 6 கேண்டோஸ்ல இருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் சொல்றேன் மாதாஜி, எந்த ஒரு பொருளுக்கும் ஒரு கருப்பொருள்னு ஒண்ணு இருக்கும். அந்த கருப்பொருள்ல இருந்துதான், அதுல இருந்துதான் மற்ற பொருள்கள் எல்லாம் தொகுக்கப்பட்டு வெளியே. அந்த மாதிரி இந்த பாகவதத்துக்கு வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே ஒளிவு மறைவு இல்லாமல் நமக்கு சொல்ல, அதாவது ஆரம்பிக்கும் போதே ஜென்மாதியசிய என்ற சொல்லோட அந்த வேதாந்த சூத்திரத்தினுடைய ஒரு சொல்லோட ஆரம்பிக்குது. இதுல வந்து ஒளிவு மறைவுங்கிறதே இல்லை. எல்லாவற்றையும் தொகுத்து
ஆன்மீக வழிக்கு வழிகாட்டுறதுனால இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர் மிகவும் ஸ்பெஷல் முக்கியமானதாக இருக்கு. வேற யாராவது? ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி, சொல்லுங்க. பாகவத முதல் 6 காண்டத்துல பகவானை பற்றி முதல்ல சொல்லியிருக்காங்க. அடுத்து பக்தர்கள் எப்படி பகவானுக்கு பக்தி தொண்டு செஞ்சாங்க, எப்படி பகவானை அடைஞ்சாங்க அப்படிங்கிறத பற்றி முக்கியமா சொல்லியிருக்காங்க மாதாஜி. அடுத்து உலக மக்கள் இந்த பக்தர்கள் பக்தி தொண்டு எப்படி செஞ்சாங்கிறத பார்த்து அவங்களுடைய வாழ்க்கையில் எப்படி அதை மேற்கொள்றது அப்படிங்கிறதுக்கு நமக்கு நிறைய ஒரு பிரேயர்ஸ் மூலமாகவும் பிரபஞ்சம் தோன்றியதை பத்தி எல்லாம் சொன்னாங்க தெரிஞ்சுக்கிறோம் மாதாஜி. பகவானை பற்றியும் பக்தர்களை பற்றியும் பக்தி எப்படி செய்யறது பற்றியும் தெரிஞ்சாதான் நமக்கு அடுத்து அவருடைய லீலைகள், அவருடைய அவதாரங்கள், அவர் எப்படி வியாபித்திருக்கிறாரு அப்படிங்கறதெல்லாம் அந்த முதல் 6 காண்டங்கள் படிக்கிறோம். பிரபஞ்சம் எப்படி தோன்றியதுன்னு சொன்னாங்க மாதாஜி. சர்க்கம் விசர்க்கம் இதெல்லாம் தெரிஞ்சாதான் அடுத்து பகவானுடைய லீலைகளை ஓகே, எல்லாரும் ட்ரை பண்ணியாச்சு இல்லையா? மாதாஜி. எஸ் பிரபு, நீங்க சொல்லுங்க. இப்போ பகவத்கீதையில we started, that is as we enter into our spiritual life, Bhagavad-gita we started understanding what is the position of the Atma, Jiva, Paramatma, Jivatma, Prakriti and all those things. We understood the 5 basic principles. And then, with the NOD and NOI, we become a Vaishnava. That is how we should worship the Lord. What are all the etiquettes we have to maintain? Adella we learned through that. And through Isopanishad, we learned about the position of the Lord, that Lord is the supreme personality of God, that He is everything, He is our principle and all that. So from there, we understood a little bit about the Lord. So that is the basic thing we got through this Bhagavad-gita, NOD, NOI, and Isopanishad. Through Bhagavatam, the first 6 cantos, now we are going deeper. That is looking, we will understand about the creation, cosmic manifestation, and it talks about the prescribed duties for mankind. So by completing this one, we will become a fully realized devotee. Adukku vendi irukkiradhellam we will be getting through this method. So when we are getting prepared, first we understood what is our constitutional position, what we should do, what is liberal. We understood the basics, and then we understood also about the rest of the etiquettes, what one should follow. And now we are going to understand more about the creation, our position, and what are the prescribed duties. Okay, thank you all for your. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna. We talk about the Bhagavatam. Why Bhagavatam 6 cantos are included in the Bhakti Vaibhava course. It seems to be the foundation for practicing hearing and discussing the scriptures. Although you can discuss more about the scriptures and you can discuss more about the hearing. இந்த கோர்ஸ் டிசைன் பண்ணிருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, it should improve our devotional services. That is one thing. And then another one, I feel that to develop preaching skills. So only then you will be able to develop the preaching skills, and then it increases the knowledge development. We need this to have a deeper understanding about the content of all the 6 cantos. That also will increase our knowledge. And then fourth one is, it is about the personal effect, how all the things that which we learn in the first 6 cantos, you can apply, you can do it personally. And the personal application idu pannalam. Adutha when we develop a taste in the practice, in the taste for studying scriptures, we acquire a lasting taste to know more about Bhagwan, and then to expand our devotional and missionary. And the mission of Prabhupada is to bring in Krishna consciousness among the whole world. That is a major thing. And this first 6 cantos develops the devotional and missionary spirit. And this is what even Jayapataka Swami Maharaj also insists. I feel these are the points which I have noted and I wanted to say. Thank you, Mataji. Thank you very much. Thank you, everyone. எல்லாருக்கும் நன்றிகள். அட்லீஸ்ட் உங்களுக்கு நீங்க புரிஞ்ச அளவுக்கு நீங்க இந்த இடத்துல எடுத்துரைச்சதுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
So before that, I will go into the prayers and then let me start with that actually. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Now Ajnana Timrandasya Jnananjane Shalakaya Chakshurunmilitam Yena Tasmai Shri Gurave Namaha. Shri Chaitanya Manobishtam Sthapitam Yena Bhutale Swayam Rupa Kadamayyam Tada Swapadandikam. He Krishna Karuna Sindhu Dina Bandhu Jagatpate Gopesha Gopika Kanta Radha Kanta Namastute Tapta Kanchana Gaurangi Radhe Vrindavaneshti Rishabhanushute Devi Pranamami Haripriye Vanchakalpadarubhyasya Kripa Sindhubhye Vacha Patitanam Pavanebhyo Vaishnavebhyo Namo Namaha. Namo Vishnupadaya Krishna Preshtaya Bhutale Srimati Bhakti Vedanta Swamini Iti Namine. Namaste Saraswate Deve Gauravani Pracharine Nirvishesha Shunyavade Pachayate Deshadarine. Jai Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Shivashadi Gaura Bhakta Vrinda. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. So நாம் இந்த டீடைல்டா இந்த பாகவதத்தை சிஸ்டமேட்டிக்கா படிக்க போறோம். ஸோ பிரபுபாதர் அவருடைய க்ளோஸ் டிசைபிளா இருக்கக்கூடிய ஸ்வரூப தாமோதர் அவருக்கு வந்து கடிதம் எழுதியிருந்தார். ஸோ இந்த இன்ஸ்டியூட் நம்ம ஆல்ரெடி ஜிபிசி பத்தி படிச்சிருக்கோம் இல்லையா? அண்டர் ஜிபிசி தான் இந்த கரிக்குலம் எப்படிலாம், தட் இஸ் இஸ்கான் எஜுகேஷன் மினிஸ்ட்ரி. நம்ம அதுல் கிருஷ்ணா பிரபு இஸ் ஒன் ஆஃப் த டைரக்டர்ஸ் ஆக்சுவலி இன் தட். ஸோ அவர் இந்த எக்ஸாமினேஷன் எப்படி, இந்த கரிக்குலம் எப்படி எடுத்துட்டு வர்றது. ஸோ நாமளும் பக்தி சாஸ்திரத்துல வந்து க்ளோஸ் புக் எக்ஸாம் எழுதியிருக்கோம் இல்லையா? ஓப்பன் புக் அசைன்மெண்ட் சப்மிட் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து ஸ்லோகா ரெசிடேஷன் பண்ணியிருக்கோம். அட்டெண்டன்ஸ், இந்த 4மே நாம வந்து மெயின்டைன் பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ இங்கேயும் அதே மாதிரிதான் இருக்கும். ஸோ க்ளோஸ் புக், ஆனா க்ளோஸ் புக்ல வந்து 2 டைப்ஸ் வரும் இந்த இடத்துல. ஒரு சாப்டர் முடிஞ்ச பிறகு உங்களுக்கு வந்து எக்ஸாம் இருக்கும். ஓகே, ஸோ பிஃபோர் கோயிங் இன் டு தட், இந்த கரிக்குலம் டீடைல் போகிறதுக்கு முன்னாடி, ஸோ இந்த கரிக்குலம் இப்படிதான் எடுத்துட்டு வரணும்ன்ற இந்த லெட்டர்ல வந்து நம்ம ஃபவுண்டர் ஆச்சாரியா அவர்கள் வந்து சொன்னதுனாலதான் இந்த சிஸ்டமேட்டிக் அப்ரோச்சை வந்து எடுத்துட்டு வந்தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இதுல வந்து பகவத்கீதா, ஈஷோபனிஷத், நெக்டர் ஆஃப் டிவோஷன் அண்ட் நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், இந்த 4மே வந்து பேசிக் கோர்ஸ் தான் பக்தி சாஸ்திரம். நம்ம எப்படி ஒரு பிஏ ஆர் பிடெக் ஏதோ ஒண்ணு பண்றோம் இல்லையா? ஏதோ ஒரு ஸ்பெஷலைசேஷன்ல நம்ம ஃபர்ஸ்ட் டிகிரி பண்றோம். அது மாதிரி பக்தியில வந்து முதல் நிலை டிகிரி வந்து பக்தி சாஸ்திரி. ஸோ ஏன் இந்த 4 புஸ்தகங்களை மட்டுமே வந்து வச்சாங்க? எஸ், எவ்ரி திங் ஹேஸ் இட்ஸ் ஓன். ஈஷோபனிஷத்துல நாம வந்து இந்த அதாவது வில் பி ஒன்லி மந்த்ராஸ் தான் படிக்க போறோம் இல்லையா? அடுத்து NOI அண்ட் NOD என்னன்னாக்கா, ஒரு ஆச்சாரியா வந்து அவருடைய உணர்தலை வந்து நமக்கு தெரிவிச்சது இல்லையா? இன்ஸ்ட்ரக்ஷன்ஸா அவர் கொடுத்திருக்கார். அடுத்து வந்து டிவோஷன் எப்படி பண்ணணும்ன்றத வந்து நம்ம ரூப கோஸ்வாமி அவர்கள் எவ்வாறு எடுத்துரைச்சிருக்காருன்றத வந்து நமக்கு சொன்னாங்க. அடுத்து பகவத்கீதையில வந்து பகவானே ஸ்வயம் அர்ஜுனருக்கு வந்து கொடுத்த உபதேசம், இப்படிங்கிற இந்த 3 விதமான நிலைகளை பார்த்தோம். சோ நம்ம பக்தி சாஸ்திரி படிக்கும் பொழுது கூட உங்களுக்கு ஜென்ரலா ஒரு கேட்டகரைசேஷனை வந்து உங்களுக்கு படிச்சிருப்பீங்க இல்லையா? சோ இந்த புஸ்தகங்கள் எல்லாம் எதன் அடிப்படையில நம்ம கேட்டகரைஸ் பண்றோம், ஆன் வாட் பேசிஸ், எல்லாமே நாம எதன் அடிப்படையில எடுத்துட்டு வரோம்? வேதங்கள் அப்படிங்கிற நிலையில இருந்து எடுத்துட்டு வரோம் இல்லையா? சோ அதுல வந்து ஸ்ருதி பிரஸ்தானா, அடுத்து வந்து ஸ்மிருதி, இன்னொன்னு வந்து நியாயா, இந்த 3 நிலைகளை நாம கண்டிப்பா படிச்சிருக்கோம் இல்லையா? சோ ஈஷோபனிஷத் கண்டிப்பா மந்த்ராஸ், எனி மந்த்ராஸ் வில் கம் அண்டர் உபனிஷத்கள் எல்லாமே ஸ்ருதி இல்லையா? அண்ட் இருக்கிறதுலயே பெஸ்ட், அதாவது டாப் 108 உபனிஷத்துலயே அந்த டாப் மோஸ்ட் உபனிஷத் வந்து ஈஷோ உபனிஷத் இல்லையா? சோ அதனால அது பேசிக் கரிக்குலம்ல அது இன்க்ளூட் ஆயிருந்துச்சு. அடுத்து ஸ்மிருதியில வந்து நாம இதிகாசங்கள், புராணங்கள் இதெல்லாம் நாம படிச்சோம். அதுல ராமாயணம், மகாபாரதம் இதெல்லாம் வரும் இல்லையா? மகாபாரதத்துல இந்த போர் இல்லையா, குருக்ஷேத்திர போர் நிகழக்கூடிய அந்த டைம்ல இந்த உரையாடல் வந்து, அதாவது பகவத்கீதை உபதேசம் என்றது நிகழ்ந்தது இல்லையா? சோ ஸ்மிருதி சார்பாக நாம் எதை படிக்கிறோம்? நாம பகவத்கீதை வந்து வாசிக்கிறோம் இல்லையா? அடுத்து நம்ம நியாய பிரஸ்தானா அப்படின்னா ஆச்சாரியார்கள் எல்லாமே உணர்ந்தறிந்தது. ஓகே,
ஸோ ஒரு குரு ஆச்சாரியா பரம்பரா சிஸ்டம் யாருதோ கிரீச் கிரீச்ன்னு சொல்லிகிட்டே இருக்கு. ஸோ ப்ளீஸ் ஐ ரிக்வெஸ்ட் ஹம்லி டு மியூட் யுவர் செல்ஃப். யாருது வருதுன்னு எனக்கு தெரியாது, ஆனா நான் எல்லாருமே மியூட் பண்ணிட்டேன். ஓகே. ஸோ இந்த ஸ்மிருதி பிரஸ்தானா அப்படிங்கிறத வந்து நாம படிச்சோம். ஸோ ஸ்மிருதியில வந்து வர்றது எது? பகவத்கீதை. அடுத்து நியாய பிரஸ்தானான்றது வந்து ஒரு குரு ஆச்சாரியார்கள் அவர்களுடைய உணர்தல், அவங்க என்ன ரியலைசேஷன் பண்ணாங்க, அவங்க எழுதினாங்க புத்தகங்கள்ல இருந்து சிலவற்றை நாம படிக்கிறோம். ஸோ அதுல வந்து நம்ம ஸ்ரீல ரூப கோஸ்வாமியர், we are all ரூப அனுகாஸ் இல்லையா, அவருடைய புஸ்தகங்கள் 2 எதுனாக்கா, அதாவது உபதேசாமிர்தம் மற்றும் வந்து பக்தி ரசாமிர்த சிந்து. இந்த 2 புஸ்தகங்களையுமே நம்ம அந்த பக்தி சாஸ்திரியில வந்து கொடுத்தாங்க. ஸோ திஸ் இஸ் வை ஏன் பக்தி சாஸ்திரியில 4 இந்த 3 விதமான வேதங்கள்ல வேதாசம் வந்து நீங்க பிரிக்கும் பொழுது இந்த ஹை லெவல் கேட்டகரைசேஷன்ல ஸ்ருதி ஸ்மிருதி வரும். அடுத்து வந்து நியாய பிரஸ்தானம். ஸோ இதெல்லாம் எந்த கேட்டகரின்னு வரும், அதுல இருந்து எல்லாமே எடுத்து நமக்கு ஃபர்ஸ்ட் லெவல் டிகிரி. நம்ம கூட வந்து ஒரு 10th ஸ்டாண்டர்ட் படிக்கிறோம்னா 10th ஸ்டாண்டர்டுக்கு என்ன, அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் லெவல் நம்ம எக்ஸாம், பப்ளிக் எக்ஸாம் எழுத போறோம் இல்லையா. அங்க இங்கிலீஷ், மேக்ஸ், லாங்குவேஜ் இதெல்லாமே, அதாவது நம்மளுடைய இது என்னது சொல்லுவாங்க, தமிழ்னா அந்தந்த மாநிலத்துக்கு உரித்தான ஒரு இது இல்லையா. தமிழ், தெலுங்கு, ஆந்திராலன்னா தெலுங்கு இல்லையா, தாய் பாஷையில இல்லையா. அந்த மாதிரி உங்களுக்கு சப்ஜெக்ட்ஸ் எப்படி உங்களுக்கு வந்து கரிக்குலம்ல எடுத்துட்டு வராங்களோ அந்த மாதிரி பக்தி சாஸ்திரில இந்த 4 புஸ்தகங்கள்ல இதன் அடிப்படையில தான் எடுத்துட்டு வந்தாங்க. ஓகே. சோ தட் நாம வந்து இதை வந்து பேஸ் லெவல் பக்திக்கு நமக்கு ஒண்ணு பக்தி எவ்வாறு, இன்னொன்னு இதுல வந்து சம்பந்தம், அபிதயா, பிரயோஜனம் இல்லையா. பகவத்கீதை எதை பற்றி சொல்கிறது? நமக்கும் இறைவனுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை பற்றி சொல்கிறது. மெஜாரிட்டியா நீங்க படிச்சீங்கன்னா ஸோ ஹவு வி ஆர் ரிலேட்டட் அப்படிங்கறத பத்தி தான் நமக்கு சொல்லப்படுவது இல்லையா. ஸோ அதுக்கப்புறம் வந்து அபிதயா அப்படிங்கிறது வந்து நாம எவ்வாறு வந்து பக்தி வந்து செய்யறது அப்படிங்கிறது தான் அபிதயா. தட் இஸ் ஹவு டு சர்வ் த லார்ட் இல்லையா. அது வந்து நம்ம எந்த இதுல இருந்து படிக்கிறோம், நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்றோம் இல்லையா. ஸோ அதனால வரக்கூடிய பலன் வந்து நம்ம வந்து பிரயோஜன். ஸோ அந்த டிவோஷனல் சர்வீஸ் என்னோடியில வந்து நாம் அதையும் தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா. என்னோடியில வந்து லிஸ்ட் சாதன பக்தி எப்படி எல்லாம் பண்ணணும் அப்படிங்கறது எல்லாமே லிஸ்டா கொடுத்துருப்பாங்க என்னோடியில, அதுவும் உண்டு. அடுத்து வந்து ஈஷோ உபனிஷத் வந்து எந்த இன்ஸ்ட்ரக்ஷன் அடிப்படைன்றது வந்து இது வந்து அபிதயா. பிரயோஜன் இதெல்லாம் நம்ம வாசிக்கும் பொழுது இதனுடைய பலன் என்ன அப்படிங்கறது வந்து நாம உபனிஷத்கள்ல நாம தெரிஞ்சுக்கிறோம். ஈஷோ உபனிஷத் வந்து நமக்கு வந்து கிளியரா சொல்றது. சோ அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் வாசிக்கும் பொழுது, நம்ம மந்திரங்களை வாசிக்கும் பொழுது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இந்த ஒரு பார்ட்டையுமே நாம வந்து கோரிலேட் பண்ணிக்கலாம். நாம சம்பந்தம், அபிதயா மற்றும் பிரயோஜன். ஓகே. சோ இப்படி நம்ம இந்த பக்தி சாஸ்திரிக்கு வந்து ஏன் 4 புஸ்தகங்கள் அப்படிங்கறத வந்து நாம படிச்சோம். இப்போ பக்தி வைபவ்ல ஏன் இந்த பக்தி வைபவ கோர்ஸை வந்து முழுவதுமாக 12 கேண்டோவையும் ஒரே இதுவா வைக்க கூடாது. ஏன்னா பாகவதம் என்பது ஒன்றுதான் இல்லையா. அது ஏன் முதல்ல 6 கேண்டோஸ், அடுத்து வந்து மிச்சம் இருக்கக்கூடிய 6 கேண்டோஸ் ஏன் தனியா பிரிச்சிருக்காங்க அப்படின்றது பார்க்கும் பொழுது, முதல் 6 காண்டங்கள் வந்து நாம ரொம்பவுமே we have to be very attentive படிக்கணும். ஏன்னா நிறைய தத்துவங்கள் அதுல வந்து will be focused on the தத்துவங்கள் தான் நாம் நிறைய படிப்போம். ஆனா அதே வந்து 7th கேண்டோல இருந்து 12th கேண்டோ வந்து will be studying about the devotees actually. ஓகே. சோ டிவோட்டீஸ் அண்ட் தென் பகவானுடைய லீலைகள் எல்லாமே வந்து நம்ம அதை மட்டும் தான் படிப்போம். இங்க வந்து வில் பி இந்த விசர்க்கம். இன்னொன்னு வந்து இதனுடைய ஸ்டடியே பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய அங்கங்களுக்கு வந்து இந்த 12 காண்டங்கள் வந்து ஒப்பிடப்பட்டிருக்கு இல்லையா. பாதங்கள் வந்து 2 ஃபர்ஸ்ட் 1 and 2 கேண்டோஸ் இல்லையா. அதுக்கு அடுத்து வந்து இந்த முட்டிக்கு கீழே அந்த இது தைஸ் இது சொல்லுவோம் இல்லையா, அந்த பார்ட் வந்து 3, 4வது கேண்டோஸ் இல்லையா. அடுத்து வந்து வயிறு, இப்படி ஒவ்வொன்றுமா. அடுத்து வந்து புஜங்கள், அடுத்து தாமரை போன்று இருக்கக்கூடிய முகம், அதுக்கப்புறம் தலை. இது வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளோட இந்த பாகவதத்தை வந்து அவ்வாறு இன்னும் டெப்தா நம்ம படிப்போம். ஆனா இது வந்து ஹை லெவலா உங்களுக்கு இப்ப சொல்றேன்.
அதனாலதான் நம்ம கோயிலுக்கு போனா கூட நாம வில் பி ஆல்வேஸ் டூயிங் ஃப்ரம், எப்பவுமே நமக்கு ரெக்கமெண்டேஷன் வந்து பாதம் இருந்து தலை வரைக்கும் தான் பகவானை பார்த்து சேவிக்கணும் அப்படிங்கறத வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் பாகவதம் கூட நீங்க ஃபர்ஸ்ட் கேண்டோன்னு இருந்து தான் நீங்க போகணும். எடுத்த உடனே 10th கேண்டோ வந்து படிக்க கூடாது. சோ அப்போ நாம அதாவது நம்ம பக்குவம் அடையிறதே இந்த ஃபர்ஸ்ட் 6 கேண்டோஸ் நம்ம படிச்சாதான் பக்குவமே அடையும். அதுக்கப்புறம் தான் உண்மையிலே ராசா டான்ஸ்னா என்னன்றதே புரிஞ்சுக்க முடியும். எடுத்த உடனே ராசலீலை பற்றி நம்மளால கண்டிப்பா புரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா நாம we are in the perverted reflection world இல்லையா? அதாவது பிம்பமாக இருக்கக்கூடிய இந்த உலகத்துல தலைகீழான பிம்பமா இருக்கக்கூடிய உலகம். சோ இந்த அங்க நடக்கக்கூடிய ராசா டான்ஸ் வந்து இந்த இடத்துல நாம என்ன பண்ணோம், பேரமோர் மாதிரி ஆயிடும். சோ பேரமோர் அப்படின்னாக்கா தட் இஸ் இல்லிசிட் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிற மாதிரி தெரியும் டைரக்ட்லி. இப்போ ஒரு ஆலமரம் உங்களுக்கு குளத்து கரையில கிட்ட இருக்க ஆலமரம், நீங்க அதனுடைய பிம்பத்தை பாத்தீங்கன்னா தலைகீழாக தெரியும் நமக்கு இல்லையா? சோ ஆனா அதே வந்து நாம நேரடியா பார்க்கும் பொழுது வந்து, அதாவது அதனுடைய வேர்கள் வந்து பூமியில இருக்கும், ஸ்டெம், அதுக்கப்புறமா கிளைகள் இலைகள் எல்லாமே நம்மளால பார்க்க முடியும். இப்படி இருக்கக்கூடிய ஒரிஜினலான அந்த ஆலமரம் வந்து எங்க இருக்கிறதா வந்து சொல்லப்படுகிறது, நம்ம பார்க்கக்கூடியது அதாவது ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல தான் இருக்கு, கோலோகம் வைகுண்டத்துல தான். ஆனா அதனுடைய பர்வர்டட் ரிஃப்ளெக்ஷன் தான் நாம இங்க பார்க்கக்கூடிய இந்த பௌத்திக உலகம். அங்க எது மேன்மையான குவாலிட்டிஸ் இருக்கோ அது எல்லாமே இந்த இடத்துல வந்து, அதாவது நம்முடைய பௌதிக கண்ணோட்டத்தோட பார்க்கும்பொழுது அது அந்த மாதிரி ஒரு சென்ஸ் கிராட்டிபிகேஷன் நிலைக்கு தான் எடுத்துட்டு போகும். சோ பக்குவமற்ற நிலையில் நம்ம வெறுமனே பௌதிகத்திலே வந்து உடண்டு கொண்டிருந்து ஆன்மீகத்தில் நமக்கு ஒன்றுமே அறியாம இருக்கும் பொழுது எடுத்த உடனே நாம ராசா நடனத்தை பற்றி நாம வாசித்தால் அதை நாம வந்து தவறாகத்தான் உணர்ந்து கொள்வோம். அதனால ஒவ்வொரு காண்டத்தையுமே நம்ம வாசிச்சுதான் அதன் மேல நமக்கு வந்து ஒரு ஈடுபாடே வரும். சோ உணர இல்லையா, ஈடுபாடு வரும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நம்ம ரியலைசேஷனுமே வந்து அதிகரிக்கும். அப்போ இறைவனோடு இருக்கக்கூடிய சம்பந்தம், நாம யாரு அப்படிங்கறது எல்லாமே நன்னா புரிஞ்ச ஆரம்பிக்கும் பொழுது நம்ம இந்த பர்பஸ் ஆஃப் அவர் லைஃப் வந்து இந்த கோல் அப்படிங்கறது வந்து நம்ம பகவத்கீதையிலுமே படிச்சிருக்கோம். இங்க அதை நாம் அப்ளை பண்ணவே ஆரம்பிச்சிடும். நம்ம ஒண்ணுமே கிடையாதுங்கிறத வந்து அங்கே வெறும் அவருடைய இன்ஸ்ட்ரக்ஷன்ல கேட்டிருக்கோம். பகவான் வந்து அர்ஜுனருக்கு உபதேசம் பண்ணதுனால நாம கேட்டிருக்கோம். பிகாஸ் இட் ஹஸ் கம் ஃப்ரம் த ஹையஸ்ட் அத்தாரிட்டின்றதுனால நாம் அப்படியே அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனசு இருக்கு. ஆனா எதற்காக பகவான் அப்படி சொன்னார் அப்படிங்கறது வந்து பாகவதத்தை வாசிக்கும் பொழுது நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஸோ எஸ்பெஷலி ஃபர்ஸ்ட் கேண்டோ, செகண்ட் கேண்டோ, தேர்ட், ஃபோர்த் பாத்தீங்கன்னாக்கா ரொம்பவுமே டெப்தான கேண்டோஸ் ஆக்சுவலி இல்லையா? சாங்கிய பிலாசபியை வந்து நாம இந்த தேர்ட் கேண்டோ மாடியூல் 2ல பாத்தீங்கன்னா எவ்வளவு நாள் எடுத்தோம், ஒரு சாப்டரே நாம் நிறைய நாள் வாசிச்சோம். அவ்வளவு தத்துவங்கள் வழங்கப்பட்டிருக்கு. ஈவன் பின்னாடி இப்ப வரக்கூடியது கூட பகவானுடைய இன்கார்னேஷன்ஸ்ல ரிஷபதேவர் 5th கேண்டோல இல்லையா, ஜடபாரதன். சோ அவங்க எல்லாருமே நமக்கு எடுத்துரைக்கிறது என்னது, தத்துவங்கள் தான். 6வது கேண்டோ வரைக்குமே நம்ம வில் பி மோர் ஃபோக்கஸ்ட் ஆன் த பிலிசாபி. ஸோ ஆனா அதுவே 7வதுல இருந்து போகும்பொழுது பகவானுடைய அதாவது விரிவங்கங்கள் மற்றும் அவருடைய பக்தர்கள் அவங்கள பற்றி ரொம்ப டெப்தா லீலைகளா தான் நம்ம வாசிப்போம். அங்க உங்களுக்கு வந்து நிறைய பிலாசபி இருக்காது. ஓகே, அதனால ஃபர்ஸ்ட் இந்த பேஸ் நமக்கு நல்ல ஸ்ட்ராங்கா அமைஞ்சதுன்னா அதுக்கப்புறம் அந்த அவங்களுடைய செயல்கள் எல்லாம் நமக்கு புரிஞ்சுக்கக்கூடிய பக்குவம் நமக்கு வரும். அதனால்தான் பக்தி வைபவ் வந்து முதல் 6 காண்டங்கள், அதுக்கப்புறம் வந்து பக்தி வேதாந்தா வந்து 7வது கேண்டோல இருந்து 12வது கேண்டோ. சோ பக்தி சாஸ்திரி வந்து 4 புஸ்தகங்கள், பக்தி வைபவ் வந்து பக்தி சாஸ்திரியில இருக்கக்கூடிய 4 புஸ்தகங்கள் அதோட சேர்ந்து கேண்டோ 1 to 6. அதனால்தான் பக்தி சாஸ்திரி டிகிரி வாங்கினவங்களுக்கு மட்டும்தான் பக்தி வைபவ் டிகிரி வந்து வழங்கப்படும். இந்த மாடியூல் பண்ணும்போது பக்தி சாஸ்திரி முடிக்காதவங்களுக்கு இந்த டிகிரி கண்டிப்பா வழங்கப்படாது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். பக்தி வேதாந்தா வந்து ஆல்ரெடி பக்தி சாஸ்திரி பக்தி வைபவ் அந்த 2 போர்ஷனையும் கலந்து அடுத்து 7ல இருந்து 12வது கேண்டோ வரைக்குமே நாம தெரிஞ்சுக்கிறது வந்து பக்தி வேதாந்தா. சோ நெக்ஸ்ட் பக்தி சர்வபௌமா அப்படின்னாக்கா பக்தி சாஸ்திரி போர்ஷன், பக்தி வைபவ், அடுத்து பக்தி வேதாந்தா, இதெல்லாம் முடிச்சுட்டாக்கா அதுக்கு மேல நம்ம வந்து இன்னும் சிஸ்டமேட்டிக் ஸ்டடியா எது படிப்போம், சைத்தன்ய சரிதாமிரதம் படிப்போம். அது வந்து சத்திய தர்மம். இந்த 4 டிகிரிஸ் எப்படி BA MA இல்லையா PhD அந்த மாதிரி வந்து
இந்த கரிக்குலம் வந்து டிஃபைன் பண்ணிருக்காங்க. அதுதான் நம்ம ஷீல பிரபுபாதர் வந்து இந்த லெட்டர் மூலியமா நமக்கு தெரிவிச்சிருக்காரு. புரிஞ்சுதுங்களா? ஏன் 6 காண்டங்கள், ஏன் வந்து 4 புஸ்தகங்கள். ஓகே, டீடைலா இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். கோர்ஸ் கரிக்குலம். ஒரே ஒரு எனக்கு டவுட். இப்ப இந்த இதுல வந்து நம்ம பாகவதம் மட்டும்தான் நம்ம படிப்போமா, இல்ல அந்த இதுவும் பக்தி சாஸ்திரியும் அந்த இதுவும் போர்ஷன் கவர் ஆகுமா? இல்ல அந்த போர்ஷன் கவர் ஆகாது. அதனாலதான் நீங்க ஆல்ரெடி சர்டிபிகேட் வாங்கினவங்களுக்கு மட்டும்தான் இந்த டிகிரி கோர்ஸ். ஓகே ஓகே மாதாஜி. பட் கோர்ஸ் கரிக்குலம் இப்படின்றத வந்து சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? ஓகே மாதாஜி. எஸ், வை ஸ்பெசிபிகலி இந்த புக்ஸ் அப்படிங்கறத வந்து அதற்கான விளக்கத்தை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன் நானு. சோ நீங்க அந்த ஜெனரல் கேட்டகரி ஸ்ருதி, ஸ்மிருதி இல்லையா, அந்த நியாயம், இதெல்லாமே நீங்க ஒரு வெரி பிகினிங் எதுல உபனிஷத், ஈஷோ உபனிஷத்லயே படிச்சிருக்கோம் நம்ம. அந்த இது வரும் உங்களுக்கு. அது ஒரு ஃப்ளோ சார்ட் மாதிரி. நம்ம அது கீழே வந்து இத்தனை உபனிஷத்கள், பகவத்கீதை எல்லாமே வரும் இல்லையா. நீங்க அதுல பாத்தீங்கன்னா மகாபாரதம், ராமாயணம் இல்லையா, சோ புராணங்கள் எல்லாம் கூட அதுல வரும். இப்படி அந்த கிளாசிபிகேஷன்ல நீங்க இது வந்து பகவத்கீதை வில் கம் அண்டர் ஸ்மிருதி. அடுத்து ஈஷோ உபனிஷத் வந்து ஸ்ருதி. ஏன்னா மந்திரங்கள் எல்லாமே வந்து ஸ்ருதியில வரும். ஸ்ருதி என்றாலே வந்து தட் இஸ் சப்தம் இல்லையா. சோ மந்திரங்கள் சப்தத்தை கொண்டுதான் நம்ம சொல்லப்படும். அடுத்து நெக்டர் ஆஃப் டிவோஷன் அண்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நியாய பிரஸ்தானான்னு சொல்றது. இது வந்து யாரு, அதாவது குரு மற்றும் ஒரு ஆச்சாரியா வந்து அவருடைய உணர்தலை வந்து அவருடைய எழுத்துக்களா வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுக்கறது. அதை நாம வந்து ஃபாலோ பண்ணும் பொழுது நம்ம வாழ்க்கையில பக்தியில முன்னேற்றம். அல்டிமேட்லி இந்த 4 எதை பண்ணாலுமே நாம பக்தியில வந்து முன்னேறுவதற்கான பாதையை தான் நமக்கு எடுத்து கொடுக்கும். அது வந்து தட் இஸ் த அவுட்கம், பலஸ்ருதி. அது ஆனா எதற்கு இதுன்றத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். வை அப்படிங்கறது வந்து நாம தெரிஞ்சுக்கணும். திஸ் course has been designed specifically for devotees who has been practicing Krishna consciousness. இந்த பக்தி சாஸ்திரி கோர்ஸ், பக்தி வைபவ் கோர்ஸ் எல்லாமே வந்து இது சீரியஸா பக்தி பிராக்டிஸ் பண்றோம். இந்த கிருஷ்ண உணர்வு இயக்கத்துல வந்து இருக்கவங்களுக்காக தான் இது இந்த கரிக்குலமே செய்யப்பட்டிருக்கு. ஃபார் 1 year with basic சாஸ்திரிக் நாலேஜ் அண்ட் அண்டர்ஸ்டாண்டிங். சாஸ்திரிக் நாலேஜ் கண்டிப்பா அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். அதுக்காக தான் இது வந்து பக்தி சாஸ்திரியுடைய ப்ரீ ரிக்வெஸ்ட். முதல்ல 8 ஆரம்பிக்கும் போது 8 ரவுண்ட்ஸ் இருந்தாலும் முடியும் பொழுது அவங்க 16 ரவுண்டு கண்டிப்பா பண்ணணும். 4 ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணணும். தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். இங்க போட்டிருக்காங்க பாருங்க, ரிலிஜியஸ், ஸ்ருதி, ஸ்மிருதி, வேதங்கள் இல்லையா. இங்க இத்தனையுமே வருது. அரண்யகா, பிராமணா, சம்ஹித, மந்திரங்கள், உபனிஷத்கள், இது எல்லாமே ஸ்ருதியில வரும். ஸ்மிருதியில வந்து சூத்திரங்கள், அதாவது ஃபார்முலாஸ் இல்லையா. அதுக்கடுத்து புராணங்கள், ராமாயணம், மனுஸ்மிருதி வருது. மகாபாரதத்துலதான் இந்த ஸ்ரீமத் பாகவதம். நியாய பிரஸ்தானத்துல வந்து நெக்டர் ஆஃப் டிவோஷன் அண்ட் நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன். ஓகே, இதனாலதான் இந்த 4 புக்ஸ் இதுல போட்டப்பட்டிருக்கு. ஸ்ரீமத் பாகவதம் என்னுடைய கோர்ஸ் எதுக்கு வந்து நம்ம 6 புக்ஸ் மட்டும் வச்சிருக்காங்க அதுக்கான விளக்கத்தையும் நான் சொல்லிட்டேன். வை அப்படிங்கிறது இட் இஸ் டிசைன் டு எம்பவர். அதாவது இந்த கரிக்குலம் வந்து இந்த பாட தொகுப்பு எதற்கு இந்த 6 காண்டங்கள் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்கனாக்கா டு எம்பவர் ஒன். அதாவது ஒருத்தர் வந்து அந்த பாதையில வந்து அதாவது நல்லா they have to enter into the படிச்சு இல்லையா. நம்ம பாகவதமும் பகவத்கீதையும் ஃபர்ஸ்ட் டைம் படிச்சப்போ நமக்கு அவ்வளவு ஈடுபாடு இருந்திருக்காது. 2வது முறை கேட்டிருப்போம் இல்லையா, கேட்டு மறுபடியும் படிப்போம். அப்போ ஓரளவுக்கு புரியும். டே பை டே நீங்க படிச்சுட்டே வந்தீங்கன்னாக்கா ஒரு நாளுமே நீங்க புதுசா வந்து புரிஞ்சு கொள்ளக்கூடிய அந்த பக்கம் உங்களுக்கு வரும். நெக்டர் ஆஃப் பாகவத கதா இல்லையா, அதாவது மகாபாகவதர்கள் மற்றும் கிருஷ்ண கான்சியஸ் பிலாசபி இல்லையா, தத்துவங்கள், while still keeping pace in one day-to-day activities. நம்முடைய கடமைகளை செய்து கொண்டு நம்முடைய பொறுப்புகள் எல்லாம் வந்து செய்து கொண்டு ஒரு புறம் இதற்கும் டைம் ஒதுக்கி நாம அதாவது பக்தர்களை பற்றியும் பகவானுடைய செயல்களை பற்றியும் இல்லையா, அவருடைய லீலைகளை பற்றியும் இல்லையா, அவருடைய நாமம், ரூபம், இவற்றை எல்லாம் பற்றியும் நாம தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த கோர்ஸ் வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கு. This is made possible by inspiring. இதை வந்து இன்னும் நல்லா எடுத்துட்டு போகலாம். இந்த பக்தி வைபவ் கோர்ஸை வந்து நாம
ஒரு இன்டராக்டிவ் செஷன் மூலியமா தான் எடுத்துட்டு போக முடியும். ஸோ ஜெனரிக்கா நம்ம வந்து கருத்துக்கள் சொல்றதை நாம நிறுத்திடணும். வி ஷுட் பி ஸ்ட்ராங் எனஃப். இனிமே வந்து வாசிக்கிறது பக்தி சாஸ்திரி இஸ் டோட்டலி டிஃபரெண்ட். அது அவ்வளோ டஃப் கிடையாது. ஆனா பக்தி வைபவ் வந்து தத்துவமான, நீங்க ஆல்ரெடி பாகவதம் நன்னாவே கேட்டுட்டு இருக்கீங்க. நான் ஒரு வாட்டி சொல்றேன், NND பிரபுஜி அடுத்து 545 செஷன் 3 இடங்கள்ல வந்து பாகவதம் கேட்கறீங்க நீங்க இல்லையா? அப்ப இந்த 3 இடங்கள்ல நீங்க கேட்கும் பொழுது யூ ஷுட் பி மோர் ஸ்ட்ராங். ஸோ அப்ப இந்த கிளாஸ் எடுக்கும் பொழுது நீங்க வந்து இதை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் நல்லா முயற்சி பண்ணணும். இன்ஸ்பைரிங் கிளாஸ் ரூம் செஷன்ஸ் அப்படின்னா ஆக்டிவ் இன்டராக்ஷன் இருக்கணும், அட்டெண்டன்ஸ் மிஸ் பண்ணக்கூடாது. இதுக்கு வந்து மினிமம் 75% அட்டெண்டன்ஸ் இருக்கணும். மோகன்தாஸ் பிரபுஜி நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அதுல நீங்க என்ன பண்ணுங்க, கிரியேட் ஒன் கூகுள் ஃபார்ம் அண்ட் ஹாவ் த அட்டெண்டன்ஸ். ஆக்சுவலி அட்டெண்டன்ஸ் ஷீட் வச்சிருங்க நீங்க. ஸோ அப்போ வந்து எல்லாருமே வந்து they have to attend 75%. நீங்க என்னதான் நீங்க வந்து க்ளோஸ் புக் எக்ஸாம் எழுதினாலும் சரி, ஓப்பன் அசைன்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணாலும் சரி, அட்டெண்டன்ஸ் இல்லைனாக்கா யூ ஹாவ் டு ரிப்பீட் த கிளாஸ். அதாவது எங்களுக்கு என்ன சொன்னாங்களோ அதை தான் உங்களுக்கு நான் ரிப்பீட் பண்றேன். நான் எங்களுக்கு என்ன ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்களோ அதை தான் உங்களுக்கு நான் ஃபாலோ பண்ண போறேன். இட் வில் பி வெரி ஸ்ட்ரிக்ட். அடுத்து வந்து ஒவ்வொரு சாப்டர் முடிஞ்ச பிறகு உங்களுக்கு வந்து எக்ஸாம் உண்டு. இப்போ இந்த வாரம் வந்து ஃபர்ஸ்ட் சாப்டர் முடிஞ்சுதா, அடுத்த வாரம் நீங்க எக்ஸாம் எழுதுறதுக்கு தயாரா இருக்கும். ஸோ அந்த 1 வீக்ல நீங்க உட்காந்து படிச்சு நீங்க எழுதணும். ஸோ பேப்பர்ல எழுதி போட்டோ எடுத்து அனுப்பணுமா, அந்த மாதிரியா மத்தாஜி? இல்ல, நீங்க வந்து பேப்பர்ல தான் எழுதுங்க. நாங்கெல்லாம் வந்து அதே சிஸ்டம்ல டைப் பண்ணோம். உங்களுக்கு டைப் பண்ண முடிஞ்சா டைப் பண்ணி அனுப்புங்க. எல்லாம் எழுதி போட்டோ எடுத்து அப்லோட் பண்ணணும். சிங்கிள் போட்டோ அப்படியே ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணிடுங்க. ஓகே. சோ சின்ன சின்ன क्वेश्चंस தான். வேற யாரும் வர மாட்டாங்க இல்லையா? இல்ல நான் மட்டும் தான் கிளாஸ் எடுப்பேன். பக்தி வைபவ் நான் மட்டும் தான் எடுப்பேன். Yes. This is made possible by inspiring classroom sessions and by sharing everyone's experience and understanding. இங்க application of knowledge நீங்க கண்டிப்பா பண்ணணும். சோ பக்தி சாஸ்திரியில வந்து நாம நிறைய பண்ணல. ஆனா இங்க வந்து ஆல்ரெடி இங்க எல்லாம் கேட்டுட்டே இருக்கிறதுனால இட் இஸ் ஈஸி. நீங்க வந்து அன்றாட வாழ்க்கையில வந்து நீங்க இதை வந்து யூ ட்ரை. நீங்க என்ன பண்றீங்கன்றத வந்து நீங்க ட்ரை பண்றது தப்பு ஒண்ணும் கிடையாது. உங்களுடைய உணர்தல் ரைட்டா தப்பாங்கிறது வந்து we can get clarified. அதனால ராங் ஆயிடுமே, நாம எப்படி பேசுறதுன்னு எசிடேஷன் இருக்கக்கூடாது. இங்க எல்லாருமே ஆக்டிவ் பார்ட்டிசிபேஷன் இருக்கணும். அதுக்கு ஒரு 10% ஒதுக்கி இருக்காங்க. ஸோ ஹவு வி பர்ஃபார்ம் குரூப் டிஸ்கஷன்ல ஆக்டிவா இருக்கிறோமா, இதெல்லாம் வச்சுதான் நமக்கு வந்து மார்க்ஸ் உண்டு. ஓகே, திஸ் ஆர் ஆல் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் அண்ட் வெரி ஸ்பெசிபிக்கான ஒரு அதாவது நீங்க வந்து புரிஞ்சுட்டு அதுக்கு ஈக்குவலண்டா இருக்கிறத சொல்லணும். ஜெனரலைசேஷன் மாதிரி உங்களுடைய கருத்துக்கள் நீங்க கண்டிப்பா சொல்லக்கூடாது. ஜெனரல் வந்து நம்ம நார்மலா பேசும்போது ஓகே, பட் இந்த ஒரு கான்செப்டுக்கு இதுதான் அப்படிங்கறத வந்து நீங்க எப்ப உங்களுக்கு தெரிய வரும்னா நீங்க கிளாஸ் ரூமுக்கு படிச்சுட்டு வந்தாதான் உங்களுக்கு. ஸோ அதனால நீங்க எப்பவுமே பண்ணணும். ப்ரீ ரிக்வெஸ்ட் ஆல்ரெடி நீங்க எல்லாருமே யூ ஆர் டூயிங். அதனால வந்து இட் இஸ் மோர் தென் a year. நீங்க எல்லாம் 16 ரவுண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. யூ ஆர் எலிஜிபிள். அது at the end of this course one must gain proper sastric knowledge and first initiation. So expectations இதுதான். So already initiation எடுத்தவங்க no issues, எடுக்காதவங்களுக்கு இது வந்து they have to take the initiation. Okay, so இது overview. So இதெல்லாம் பார்த்து பயப்படவே வேண்டாம். நாங்கெல்லாம் கூட அப்படிதான் படிச்சோம். இப்போ 14th சாப்டர் வரைக்கும் வந்தாச்சு. இந்த ஃபர்ஸ்ட் கேண்டோ இன்னொரு 4 வாரத்துல முடிச்சிருவாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஃபாஸ்டா போயிடும் அது. ஸோ மேக்சிமம் நம்ம இந்த 3.5 to 4 வருஷம் கண்டிப்பா எடுக்கும். அதெல்லாம் உங்களுடைய ஒத்துழைப்புல தான். நீங்க எந்த ஒரு எக்ஸாமுமே நான் போஸ்ட்போன் பண்றதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன். அன்டில் அதர்வைஸ் இட் இஸ் அ வெரி கிரிட்டிக்கல் ஃபேஸ். நம்மளால வந்து ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன், இந்த மாதிரி டெம்பிள்ல அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தா மட்டும்தான் நான் வந்து போஸ்ட்போன் பண்ணுவேன். இல்லைன்னா யூ ஹாவ் டு ரைட் த எக்ஸாம். ஓகே, ஸோ நம்பர் ஆஃப் இன்னொன்னு வந்து ஒரு காண்டம் முடிச்ச உடனே க்ளோஸ் புக் எக்ஸாம் உண்டு. ஆனா அப்ப அதுல வந்து நம்ம க்ளோஸ் புக் கொஸ்டின்ஸ்ல இருக்கு பாருங்க, அது மட்டும்தான் கேட்போம். ஆனா இப்ப வந்து எந்த கொஸ்டின் எப்படி வேணாலும் அந்த அந்த பர்டிகுலர் சாப்டர்ல வந்து நீங்க கிளாஸ்ல டிஸ்கஸ் பண்ணதை வச்சும் பிபிடில இருக்கிறத வச்சும் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வரும். அதுல சின்ன சின்ன கொஸ்டின் ரெடி பண்ணிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு அது ஈஸியா போயிடும். ஓகே, ஸோ யூ ஹாவ் டு பி சீரியஸ் ஸ்டடி. ஓகே, ரொம்ப முக்கியம். ஸோ ஃபர்ஸ்ட் கேண்டோல எத்தனை சாப்டர்? 19. செகண்ட் கேண்டோல 10. அதுக்கப்புறம் கேண்டோ 3, கேண்டோ 4 ரொம்ப பெருசு இல்லையா, 33, 31. அடுத்து கேண்டோ 5ல 26, கேண்டோ 6 வந்து 19.
இல்லையா? சோ எத்தனை ஸ்லோகங்கள் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. சோ நீங்க மொத்தமே நீங்க பாத்தீங்கன்னாக்கா பாகவதம் முழுவதுமே வந்து 335 சாப்டர்ஸ் இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. அதுல நாம வாசிக்க போறது வந்து மொத்தம் வந்து எத்தனை சாப்டர்ஸ் வரும்னா 135 என்னவோ சாப்டர்ஸ் தான் இருக்கும். சோ அப்ராக்சிமேட்லி நீங்க இந்த எத்தனை வர்சஸ் நீங்க மொத்தம் புக்ல நீங்க அலசி ஆராய்ந்தா வந்து 14,000 சொல்லுவாங்க. உண்மையிலே 18,000 ஸ்லோகங்கள் என்று சொல்லப்படுவது. அது ஏன்னா அங்கங்க வந்து மிடல்ல வில் ஹாவ் இந்த ஸ்லோகாஸ்னுடைய இது வந்து பாத்தீங்கன்னாக்கா லென்த்தியா இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா இட் வில் ஹாவ் அ டபுள் ஸ்லோகாஸ் மாதிரி வரும். அதனாலதான் அந்த அது நீங்க கவுண்ட் பண்ணீங்கன்னாக்கா இட் வில் கம் அரௌண்ட் 1000, தட் இஸ் 18,000 ஸ்லோகாஸ் வந்து. ஸோ இங்க எழுதிருக்கு ஹவு டு சிங்க் அப் திஸ் அப்படிங்கிறது வந்து இந்த விதத்துல தான் நாம சிங்க் பண்ணிக்கணும். ஓகே, ஸோ இப்படி நம்முடைய இந்த சாப்டர்ஸ் நம்ம 6th சாப்டர். இப்போ இந்த ஃபர்ஸ்ட் கேண்டோ எடுத்துட்டீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் கேண்டோ முடிச்ச பிறகு உங்களுக்கு ஒரு க்ளோஸ் புக் எக்ஸாம் இருக்கும். ஸோ அதுல க்ளோஸ் புக் கொஸ்டின்ஸ்ல இருந்து மட்டும்தான் நாம கொடுப்போம். ஸோ அதை வந்து எழுதணும். அதே மாதிரி ஓப்பன் புக் எக்ஸாம்னே இருக்கும். புக்கை ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டே நீங்க எக்ஸாம் எழுதணும். இது வந்து ரெண்டும் நடக்கும். ஸோ அதோட அசைன்மெண்ட் இருக்கும் சப்மிட் பண்றது. ஸோ அசைன்மெண்ட் 1 or 2 அசைன்மெண்ட்ஸ் தான் ஒரு கேண்டோக்குமே இருக்கும். அந்த மாதிரி இட் வில் நாட் பி எனி சாப்டர் வைஸ் உங்களுக்கு இருக்காது. ஓகே, அதுக்கப்புறம் இந்த ஃபர்ஸ்ட் 2 கேண்டோஸ் ஆன பிறகு நீங்க வந்து யூ ஹாவ் டு கிவ் த செஷன் கொடுக்கணும். ஓகே, 3rd கேண்டோ ஆன பிறகு ஒரு செஷன், 4th கேண்டோ ஆன பிறகு ஒரு செஷன், 5 and 6 ஆன பிறகு ஒரு செஷன். டோட்டலி 4 செஷன்ஸ் நீங்க கொடுக்க வேண்டியிருக்கும். ஓகே, அசஸ்மெண்ட் கிரைட்டீரியா அப்படின்றது வந்து அதாவது எப்படி உங்களுக்கு மார்க் கொடுப்பாங்க அப்படிங்கறது வந்து சொல்லப்படுகிறது. டோட்டலா 400 to 600 hours இருக்கும் அப்படிங்கறது வந்து அப்ராக்சிமேட்லா சொல்லுவாங்க. ஆனா அது ஆயிடும். நாம எவ்வளவோ நம்ம படிக்கிறோம், அதனால இது ஒரு பெரிய விஷயமே இருக்காது. ஸோ ஆன்லைன் டிஸ்கஷன், பிரேக் அவுட் ரூம் டிஸ்கஷன், கொஸ்டின் ஆன்சர்ஸ், பர்சனல் டியூட்டரிங், இது எல்லாமே வந்து இருக்கும். ரியல் டைம் இன்ட்ராக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம பண்ணணும். ஸோ க்ளோஸ் புக் கொஸ்டின் ஆன்சர்ஸ் வந்து 200 இருக்கும்னு சொல்றாங்க. ஆனா ஜென்ரலா 135 சாப்டர்ஸ் தான் இருக்கிறதுனால 135 எக்ஸாம்ஸ் வரும் உங்களுக்கு. ஓகே, நீங்க 135 மாடியூல்ஸ் எழுதுவீங்க. அதுக்கப்புறம் ஷார்ட் ஆன்சர்ஸ், இது வந்து எஸ்ஏ கொஸ்டின்ஸ் வந்து இது ஒன்லி ஒரு கேண்டோ முடிச்ச பிறகு எழுதுவீங்க. அதுக்கு வந்து உங்ககிட்ட க்ளோஸ் புக் எப்படி நீங்க பக்தி சாஸ்திரில வந்து ஒவ்வொரு சாப்டருக்கும் வந்து க்ளோஸ் புக் கொஸ்டின்ஸ் இருந்தது இல்லையா, அதுல இருந்து மட்டும்தான் கொஸ்டின் கேட்பாங்க இந்த இதுக்கு. ஓகே, அடுத்து வந்து நெக்ஸ்ட் ஓப்பன் புக்கு உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். நீங்க பக்தி சாஸ்திரில எப்படி எழுதுனீங்களோ அதே மாதிரி தான் எழுதும். அரௌண்ட் ஓவரால் கம்மிங் அதாவது பாத்தீங்கன்னாக்கா இருக்கும். 4 பிரசன்டேஷன்ஸ் கொடுப்பீங்க. ஃபர்ஸ்ட் கேண்டோ அண்ட் செகண்ட் கேண்டோ முடிஞ்ச பிறகு ஒரு பிரசன்டேஷன், 3rd கேண்டோ முடிஞ்ச பிறகு ஒரு பிரசன்டேஷன், 4th கேண்டோ முடிஞ்ச பிறகு ஒரு பிரசன்டேஷன், 5 and 6 ஆன பிறகு ஒரு பிரசன்டேஷன். ஸ்லோகாஸ் வந்து இந்த என்டையர் பக்தி வைபவ்ல 70 ஸ்லோகங்கள் வந்து மனப்பாடத்துக்கு வரும். ஓகே, சோ நீங்க அப்பப்போ ஒரு சாப்டர் முடிஞ்ச பிறகே நீங்க 2-3 ஸ்லோகாஸ் இருக்கும். அது படிச்சு அப்பப்போ நீங்க நான் கூட இருக்க வேண்டியதில்லை. மோகன்தாஸ் பிரபுஜிக்கு வந்து இஸ் ஆல்ரெடி தேர். அவர்கிட்ட நீங்க யூ கேன் மெமரைஸ் அண்ட் நீங்க சொல்லிடுங்க. மோகன்தாஸ் பிரபுஜி நீங்க யாரு என்னைக்கு எப்ப உங்களுக்கு வந்து கொடுத்தாங்க அப்படிங்கறத வந்து நீங்க நோட் டவுன் பண்ணிட்டு யூ கிவ் த மார்க்ஸ் தேர் ஒன்லி தென் அண்ட் தேர். ஓகேங்களா? சோ ஹவ் தே அவங்க வித்அவுட் ஹெல்ப்ல பண்ணா யூ கிவ் அவுட் ஆஃப் அவுட், வித் ஹெல்ப்புக்கு 1 or 2 marks பிளஸ். பேஸ்ட் ஆன் தட் ஜட்ஜ்மெண்ட் யூ கேன் புட், யூ கேன் கிவ் த கமெண்ட் ஆல்சோ, நாட் அட் ஆல் அன் இஷ்யூ. ஏன்னா நீங்க அப்பப்பே முடிச்சுட்டாக்கா நமக்கு அது பிரச்சனையே இருக்காது. இந்த மெமரைசேஷன் ஆஃப் ஸ்லோகாஸ் வந்து அங்கங்கே முடிச்சிருங்க. இது 15% வந்து இந்த க்ளோஸ் புக் எக்ஸாம்ஸ் வந்து 25 மார்க்ஸ் கொடுப்போம். நாங்கெல்லாம் எழுதுறோம் இல்லையா, ஒரு சாப்டர் ஆன பிறகு அது 25 மார்க்குக்கு அதை எடுத்துக்கிறது. ஸோ கிராண்ட் டெஸ்ட் வந்து இது வந்து 30% வெயிட்டேஜ் எடுத்துப்பாங்க. அடுத்து வந்து ஓப்பன் புக் அது ஒரு 30%. அடுத்து வந்து 4 பிரசன்டேஷன் அது வந்து 15%. அட்டெண்டன்ஸ் வந்து 75, இது வந்து 10%. ஸோ 10 இது 1 15 25 பிளஸ் இது 60 பாத்தீங்கன்னாக்கா 85 100 மார்க். இப்படிதான் உங்களுடைய அசஸ்மெண்ட் மார்க் இப்படிதான் இருக்கும். ஓகே, ஸோ எவ்ரி சாப்டர் முடிஞ்ச பிறகு உங்களுக்கு எக்ஸாம் வரும் இல்லையா, அதுல இருந்து 15 மார்க்ஸ்க்கு எடுத்துக்குவாங்க. ஓகே, க்ளோஸ் புக் மார்க்ஸ், க்ளோஸ் புக் எக்ஸாம் வந்து ஒவ்வொரு கேண்டோ
6 எக்ஸாம்ஸ் எழுதுவீங்க நீங்க டோட்டலா ஒரு கேண்டோ முடிஞ்ச பிறகு க்ளோஸ் புக். அது வந்து உங்களுக்கு 30 மார்க். ஓபன் பார்த்து எழுதுறதும் அதே மாதிரி 30 மார்க். ஓகே, 15 மார்க் 30 மார்க் 30 மார்க். பிரசன்டேஷனுக்கு 15 மார்க், அட்டெண்டன்ஸுக்கு 10 மார்க். ஸோ பேஸ்ட் ஆன் தட் ஒவ்வொரு கேண்டோக்குமே இந்த அட்டெண்டன்ஸ் வந்து நாங்க சம்மரைஸ் பண்ணிடுவோம். அதனால 6 கேண்டோஸ் முடிஞ்ச பிறகுதான் உங்களுக்கு அட்டெண்டன்ஸ் கிடையாது. ஒரு கேண்டோ முடிஞ்ச பிறகு எவ்வளவு நீங்க அட்டெண்டன்ஸ் எடுத்திருக்கீங்கன்றத வந்து சொல்லிடும். அதுல வந்து 75% கீழே வந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்க அந்த மாடியூலை வந்து நீங்க மறுபடியும் கிளாஸ் அட்டென்ட் பண்ணி தான் நீங்க வந்து எடுக்கணும். அதுக்குள்ள பேரலா வேற யாராவது நம்ம டீச்சர்ஸ் யாராவது தமிழ் இன்னொரு பக்தி வைபவ் எடுத்தாங்கன்னா அந்த இதுல வந்து நீங்க அட்டென்ட் பண்ணி we have to recover. ஆர் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இல்லாதுன்னா நீங்க உங்களுக்கு சம்திங் there will be some assignments ஏதாவது கொடுத்து பண்ணிப்பாங்க. ஓகே, ஸோ அட்டெண்டன்ஸ் இஸ் மேண்டேட்டரி. பக்தி சாஸ்திரி என்னோட பேட்ச்ல நீங்க யூ didn't do ப்ராப்பர் அட்டெண்டன்ஸ், அது எனக்கு நல்லாவே தெரியும். அது மாதிரி இது இருக்காது. யூ நீட் டு அட்டெண்ட் த கிளாஸ் அட்டென்ட் பண்ணலன்னா that will be taken care like that. ஆப்சென்ட் இருந்தா எடுத்துக்கணும். ஓகே, அது மாத்தி அமைக்க முடியாது. டெஸ்ட்னா ஃபெயில் ஆயிட்டா கூட இன்னொரு வாட்டி டெஸ்ட் கொடுத்துருவோம். ஆனா அட்டெண்டன்ஸ் வந்து உங்க கையில தான் இருக்கு. யூ ஹாவ் டு மேனேஜ், யூ ஹாவ் டு மெயின்டைன் தட். ஸோ நீங்க எத்தனை, ஏன்னா நீங்க கூகுள் ஃபார்ம் கொடுத்துருவாங்க. அதுவும் கிளாஸ் ஆரம்பிச்ச ஒரு 10 நிமிஷத்துக்கு எல்லாமே நீங்க வந்து யூ ஹாவ் டு க்ளோஸ். திஸ் இஸ் வாட் ஸ்ட்ரிக்ட்லி தே ஃபாலோ ஃபார் அஸ், டு பி ஃப்ராங்க். 10 நிமிஷத்துக்குள்ள யாரும் வரலன்னா அதுக்கப்புறம் அந்த லிங்க் வந்து பிளாக் ஆயிடும். அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்னொன்னு, எக்ஸாம்னா கரெக்டா 9 மணிக்கு இல்லைன்னா போலன்னா, அந்த 9 மணிக்கு தானே போலன்னாக்கா எக்ஸாம் அலோ பண்ண மாட்டாங்க. ஈவன் ஐ ஆல்சோ கேம். ஒரு நாள் 9:05 தான் போனேன், எக்ஸாம் எழுதல, திரும்பி வந்துட்டேன். ஐ திங்க் ஐ டோல்ட் யூ ஆல் தட் டைம் ஒன் டே, இல்லையா? இந்த மாதிரி சீரியஸ் ஸ்டடி ஸ்ட்ரிக்டா இருக்கும் பக்தி வைபவ். அதனால நீங்க பயப்படாதீங்க. இங்க வந்து நம்ம ப்ராப்பரா பண்ணா சரியா போச்சு. ஓகே, முடியலையா அடுத்த நாள் பண்ணிக்க வேண்டியதுதான். ஸோ அப்படிதான் ஆப்ஷன் இருக்கும். அந்த சமயத்திலேயே உங்களுக்கு கொடுக்கலன்னு நீங்க வருத்தப்படணும். ஓகே, ஸோ ஏன்னா வி ஹாவ் ஃபாலோயிங் சம் செட்டப், அந்த கரிக்குலம் இப்படிதான் பண்ணணும்ன்றது வந்து இதை நான் சொல்லல, இட் ஹஸ் பீன் டிஃபைன் பை பிரபுபாதா. ஸோ அவருடைய அந்த ஆச்சாரியாவுடைய இது வந்து நாம கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். அதுக்காக தான் இதெல்லாமே சொல்லப்படுறது. ஸோ இது அத்தனையுமே வந்து இருக்கிறது. ஸோ ஃபர்ஸ்ட் 2 கேண்டோஸ் ஆனோம்னே எல்லாருமே ஒரு ப்ரெசன்டேஷன். இது பேரலா சம் அதர் டே கூட நீங்க ப்ரெசன்டேஷனுக்கு எடுத்துக்கலாம். நார்மல் நம்ம பக்தி வைபவ் கிளாஸ்ல பண்ண வேண்டியதே இல்லை. ஓகே, அண்ட் ஒன் மோர் திங், உங்களுக்கு வந்து வீக்லி ஒரு கிளாஸ் பத்தாது மாதாஜி, நீங்க 2 கிளாஸ் எடுங்கோ அப்படின்னு சொன்னீங்கன்னாலும் அந்த ஆப்ஷனுக்கும் உங்களுக்கே கொடுக்குறேன். ஸோ யூ கேன், இஃப் யூ ஆர் வெல் பிளான் ஃபார் 2 செஷன்ஸ், ஐ வில் பி ஏபிள் டு டேக் அப் 2 செஷன்ஸ். ஓகே, அதுவும் உங்களுடைய சாய்ஸ். நீங்க சொன்னீங்கன்னா ஸோ 1.5 hour 1.5 hour 3 hours பண்ணோம்னா இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்டா நாம முடிச்சுக்கலாம். ஓகே, ஸோ செகண்ட் ப்ரெசன்டேஷன் வந்து 3rd கேண்டோ முடிச்ச பிறகு, 3rd வந்து 4th கேண்டோ, 5 and 6 முடிச்ச பிறகு 4th. At the end there will be one grand test and one open book test. இதுதான் அப்பயே பார்த்தோம் இல்லையா, அந்த 30% மார்க். ஸோ 8 கிராண்ட் டெஸ்ட் உண்டு. ஏன்னா இங்க இந்த இடத்துல வந்து ஸ்பிளிட் அப் வருது நீங்க இல்லையா, 8 வருது பாருங்க. 19 சாப்டர்ஸ் ஒன்னே ஒரு டெஸ்ட் வரும். அடுத்து கேண்டோ 2, கேண்டோ 3ல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மாடியூல்ல 16 சாப்டருக்கு ஒரு வாட்டி, அடுத்து 17வது அத்தியாயத்துல இருந்து 33 அத்தியாயத்துக்கு அப்புறம் ஒரு க்ளோஸ் புக்கு. அதே மாதிரி கேண்டோ 4ல வந்து ஃபர்ஸ்ட் 14 சாப்டர்ஸ்க்கு வந்து ஒரு க்ளோஸ் புக் எக்ஸாம். அடுத்து வந்து 15ல இருந்து 31st சாப்டர் வரைக்கும் இன்னொரு க்ளோஸ் புக் எக்ஸாம். இங்க வந்து 5th கேண்டோ 6th கேண்டோ இப்படி வரும். ஸோ மொத்தமே 135 யூனிட் டெஸ்ட் இருக்கும். ஏன்னா 135 சாப்டர் தான் இருக்கு எதுல, ஃபர்ஸ்ட் 6 காண்டங்கள்ல. ஸோ இந்த இதுதான் கரிக்குலம். ஸோ டிவோட்டீஸ் ரீட் அண்ட் ஸ்டடி அண்ட் ரிலீஸ் பாகவதம் த்ரூ தரோலி அட் ஹோம். பர்பஸே இதுதான். அதாவது நமக்கு எவ்வளவு நாலேஜ் இருக்கு அப்படின்னு டெஸ்ட் பண்றதுக்கு கிடையாது. இது எல்லாமே நம்ம எழுதக்கூடிய டெஸ்ட், சப்மிட் பண்ணக்கூடிய அசைன்மெண்ட், கிளாஸ் அட்டென்ட் பண்றது, கிளாஸ்ல பேசுறது, இன்டராக்டிவ் செஷனா வந்து பண்றது, இது எல்லாமே வந்து நாம எந்த அளவுக்கு புரிஞ்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுக்கு நீ வந்து இவ்வளவு குவாலிஃபைடான்றது கிடையவே கிடையாது. அப்படின்னு நினைச்சீங்கன்னா தட் இஸ் நாட் மென்ட் ஃபார் திஸ். உங்களுக்கு இந்த பாகவதத்தை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு எவ்வளவு ஈடுபாடு இருக்கு இல்லையா, எவ்வளவு இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்க முயற்சி பண்றீங்க, எவ்வளவு நீங்க வந்து புரிஞ்சுட்டு இருக்கீங்க, எங்க நீங்க ஸ்டக்கா இருக்கீங்க, உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு தான் இந்த பாகவதமே. இந்த பக்தி வைபவ் கிளாஸ் டிகிரியே அதுக்குதான். அந்த மைண்ட் செட்டப்போட தான் நாம இதை படிக்கணும். இட் இஸ் நாட் டு எவாலுவேட் ஒன்ஸ் நாலேஜ். அதாவது இதை வந்து இவங்களுக்கு இந்த நாலேஜ் இருக்கு அப்படிங்கறது வந்து செக் பண்றதுக்காக கிடையவே கிடையாது. ஓகே, அதனால நம்ம
அதை பத்தி நம்ம யோசிக்கவே கூடாது. ஒரு சில இடத்துல நம்ம வந்து கண்டிப்பா குறைச்சலாதான் இருப்போம், ஒரு சில இடத்துல நமக்கு நன்னா புரிஞ்சிருக்கும், எந்த இடத்துல நம்ம லேக்கிங்கா இருக்கணும் அந்த இடத்துல நிறைய ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட நம்ம இந்த பக்தி வைபவ் கிளாஸை வந்து அட்டென்ட் பண்ணணும். ஓகே, பக்தி சாஸ்திரி கோர்ஸ் கண்டிப்பா முடிக்கணும். சாண்டிங் வந்து 16 மகாமந்திர ரவுண்டு, பக்தி வைபவ் டிகிரி வந்து முடிக்கும் போது ஃபர்ஸ்ட் இனிஷியேஷன் வாங்கியிருக்கணும். அப்பதான் வந்து பக்தி வைபவ் கோர்ஸுக்கான சர்டிபிகேட் கிடைக்கும். அட்டெண்டன்ஸ் வந்து should be allowed to sit for the final எக்ஸாம்க்கு கண்டிப்பா. அதாவது 6th கேண்டோ லாஸ்ட் மாடியூல் வந்து க்ளோஸ் புக் எக்ஸாம் ஓப்பன் புக் எக்ஸாம்க்கு உட்கார வைப்போம்னா இப்ப எல்லா மாடியூல்ஸ்லயுமே வந்து அதாவது நம்ம 75% அட்டெண்டன்ஸ் இருந்தா மட்டும்தான் உட்கார வைப்போம். வாட் அபவுட் ரெஸ்ட் பேசிக் ரூல்ஸ் வந்து இது வந்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட் 10 மினிட்ஸ்ல வந்து செஷன் முன்னாடி இப்படிதான் எங்களுக்கு ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க, நாங்களும் அதை தான் பண்ணிட்டு இருக்கோம். சேம் திங் நான் அதை அப்படியே உங்களுக்கு இங்க பிரசன்டேஷன் கொடுக்குறேன். ஓகே, அட்லீஸ்ட் இதுக்கு நான் கொஞ்சம் லிபர்ட்டி கொடுக்கலாம் உங்களுக்கு. ஏன்னா நீங்க வந்தீங்கன்னா அதுக்காக கடைசியில வராதீங்க. ஜஸ்ட் 10-15 மினிட்ஸ் 20 மினிட்ஸ், சம் எமர்ஜென்சிஸ் ஓகே ஃபைன். ஓகே, எப்பவுமே நீங்க லேட்டா வர்றதாவே வச்சுக்கோங்க. யூ ஷுட் ஜாயின் ஆன் டைம். ஏன்னா நீங்க வந்து கிளாஸ்னுடைய கண்டினியூட்டி வந்து மிஸ் பண்ணிடுவீங்க. அதனால வந்து அட்லீஸ்ட் 10 மினிட்ஸ்க்குள்ள நீங்க வந்து கிளாஸ் வந்து நீங்க ஜாயின் பண்ணணும். அதுக்கப்புறம் ஓப்பன் புக் அசஸ்மெண்ட் வந்து டைம் லைன்ஸோட வந்து சப்மிட் பண்ணணும். அதெல்லாம் நீங்க பண்ணிடுவீங்க, அந்த கான்பிடென்ட் எனக்கு நல்லாவே இருக்கு. யூ வில் பி ஏபிள் டு ரைட் இட். இங்க 20,000 வார்த்தைகள்னு நம்ம தேடக்கூடாது. உங்களுக்கு கான்செப்ட்லயே உங்களுக்கு நிறைய வரும், நீங்க அதுக்கு மேலே எழுதுவீங்க. ஆனா இதுக்குள்ளேயே நீங்க ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கோங்க அப்படிங்கறத வந்து உங்களுக்கு நான் சொல்லுறேன். யூ வில் ரைட் மோர் தென் தட் ஒன்லி. ஏன்னா பாகவதம் நிறையவே இருக்கு நமக்கு. அதனால நம்ம அதை நம்ம எழுதணும்னா கோர்வையா எழுதிட்டு வரும்போது அது 20,000 வார்த்தைகளுக்கும் தாண்டி கூட சென்று விடும். அதனால நிறைய எழுத வேண்டாம், கொஞ்சம் எவ்வளவு சொல்லியிருக்காங்களோ அதுக்குள்ளேயே நம்ம ப்ரிசைஸா வந்து எழுதுறதுக்கு பழகிக்கணும். ஒவ்வொரு கேண்டும் எவாலுவேஷன் முடியும் பொழுது 65% எடுத்திருக்கணும். டோன்ட் வரி, நம்ம டீச்சர்ஸ் எல்லாருமே பக்தி வைப பண்ணிட்டு இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் தாரணி மாதாஜி அவங்களுக்கு எல்லாமே எவாலுவேஷன் அவங்க தான் பண்ண சொல்லி கொடுக்க போறேன். ஓகே, ஸோ லலிதா மாதாஜி, தாரணி மாதாஜி, ஸோ அவங்க எவாலுவேஷன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால இதெல்லாம் வந்து ஒவ்வொரு மாடியூல் நாங்கள் ஃபர்ஸ்ட் கேண்டும் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து மாடியூல் முடியும் போதே உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து மார்க்ஸ் வந்து தெரிய வரும். அப்போ உங்களுக்கு ரீடெஸ்ட் எழுதணும்னா கூட நீங்க மீண்டும் எழுதிக்கலாம். ஓகே, ஸோ இஃப் லெஸ் தென் 65 ஆனால் ரீடேக் த எவாலுவேஷன். ஸோ இது கண்டிப்பா நாங்க சொல்லுவோம் எவாலுவேஷன் டீடைல்ஸ். யூனிட் டெஸ்ட் சொல்லிடுவோம். நம்ம க்ளோஸ் புக் எக்ஸாம் வந்து ஒவ்வொரு கேண்டோ அதுலயும் நீங்க வந்து 65% ஆஃப் தட் மார்க்ஸ் எடுக்கணும். எல்லாத்துலயுமே மினிமம் 65 ஆவரேஜ் எடுக்கும் பொழுது நீங்க 65% எடுத்துடணும். அப்பதான் உங்களுக்கு வந்து யூ வில் பி ஏபிள் டு கிளியர் த இஸ்கான் போர்டு ஆஃப் எக்ஸாமினேஷன்ல இருந்து உங்களுக்கு வந்து சர்டிபிகேட் பக்தி வைபவ் சர்டிபிகேட் வரும். இல்லைனாக்கா இஃப் அட்டெண்டன்ஸ் இஸ் மோர் தென் 75% அப்படி இருந்தும் க்ளோஸ் புக்ல ஃபெயில் ஆகுறது, ஓப்பன் புக்ல வந்து ஃபெயில் ஆனா அவங்களுக்கு வந்து தே கேன் ரீடேக் த எக்ஸாம்ஸ் அண்ட் தென் இந்த கோர்ஸ் வில் பி பார்ட்டிசிபேஷன் சர்டிபிகேட் ஃபார் எனி ரீசன். ஒருவேளை வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் லலிதா கண்ணன் மாதாஜி இருக்காங்க, அவங்க ஜாயின் ஆகலன்னு நினைக்கிறேன். அவங்க லாஸ்ட் டைமே பக்தி சாஸ்திரி எண்ட்ல எனக்கு முடியல மாதாஜின்னாங்க. அப்படிப்பட்டவங்க அவங்க ஷீ இஸ் எலிஜிபிள், ஷீ ஃபாலோஸ் ரூல்ஸ் ரெகுலேஷன், 16 ரவுண்ட்ஸ் பண்றாங்க, பக்தி சாஸ்திரி கிடைச்சிருக்கு. பட் ஸ்டில் ஷீ கேன் அட்டெண்ட் ஹியர். ஜஸ்ட் அட்டென்ட் பண்ணிட்டு அட்டெண்டன்ஸ் மாத்திரமே அவங்க மெயின்டைன் பண்ணாங்கனாக்கா பார்ட்டிசிபிகேஷன் சர்டிபிகேட் அவங்களுக்கு கிடைக்கும். தட் மீன்ஸ் ஷி ஹஸ் பார்ட்டிசிபேட்டட் இன் திஸ் கோர்ஸ். ஸோ பக்தி வைபவ் சர்டிபிகேட் அவங்களுக்கு கிடைக்காது. ஷி ஹஸ் பார்ட்டிசிபேட்டட் அப்படிங்கிற அந்த கோர்ஸ் மட்டும் நமக்கு கிடைக்கும். இப்போ நாம வந்து தெரிஞ்சுக்கிற நாலேஜ் இங்க பக்தி இந்த பாகவதம்ல நாம என்ன பண்ண போறோம், பகவானை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் இல்லையா. ஸோ இங்க நிறைய கமெண்ட்ரிஸ் எல்லாம் இருக்கு. அதாவது ஸ்ரீதர் சுவாமிகள் ரெஃபரன்சஸ் நம்ம நிறைய படிச்சுட்டே இருக்கோம் இல்லையா. சனாதன கோஸ்வாமி, பிரஹத் வைஷ்ணவா தோஷானி அவர் எழுதின புக்ஸ், இதெல்லாமே பாகவதம் மேல இவங்க எழுதின புக்ஸ் ஆக்சுவலி. அடுத்து வந்து ஸ்ரீ ஜீவ கோஸ்வாமி சத் சந்தர்பாஸ் அப்படிங்கிற தலைப்புல அவர் வந்து பாகவதத்துடைய வியாக்கியானம் எழுதியிருக்காரு. அடுத்து ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகுரார் வந்து பாகவதத்தின் மேல ஸ்ரீமத் பாகவதத் மேல வியாக்கியானம் எழுதியிருக்காரு. நாம இந்த 4 அதாவது ஆச்சாரியாசுடைய அவங்களுடைய வியாக்கியானங்கள் எல்லாம் படிக்கணும்னா நமக்கு ஆயுள் பத்தாது இல்லையா. ஆனா அந்த கஷ்டமே இல்லாம ஸ்ரீல பிரபுபாதர் அவர்கள் இந்த 4 பேருடைய வியாக்கியானத்தையுமே அவர் படிச்சு இல்லையா, அதனுடைய சாராம்சம் எல்லாமே சேர்த்துதான் நமக்கு வந்து பாகவதமா கொடுத்திருக்காரு.
அதனால நாம பிரபுபாதர் எழுதியிருக்கக்கூடிய பாகவதத்தை வாசிச்சாலே இந்த 4 கோஸ்வாமிஸ்னுடைய வியாக்கியானங்களை எல்லாம் நாம வாசிச்சோம் அப்படிங்கிறது கருத்து. ஓகே, so knowledge about the absolute truth descends from Lord Krishna through parampara and unbroken chain of disciplic succession. இல்லையா? சோ சங்கிலி தொடர்பு, இதுதான் பகவத்கீதையிலும் 4th சாப்டர்ல நம்ம படிச்சோம் இல்லையா? அதனாலதான் மீண்டும் பகவான் வந்து 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி பகவத்கீதை பேச வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வந்தது. ஸோ ஓவர் பாஸ்ட் செஞ்சுரிஸ் மெனி லிட்ரேச்சர்ஸ் எல்லாமே வந்திருக்கு. ஆச்சாரியாஸ் ஆஃப் வைஷ்ணவ ஸ்கூல்ஸ் ஆன் டைம்லைன் வேதிக் ஸ்கிரிப்சர் டு கிவ் த நாலேஜ். ஸோ இது அந்தந்த காலகட்டங்கள்ல வந்து வேத மந்திரங்கள் இல்லையா, வேதங்களை பற்றி தொகுப்புகள், அவங்கவுங்களுடைய ஒவ்வொரு ஆச்சாரியா ஒவ்வொரு வைஷ்ணவருடைய இது எல்லாமே உணர்தல்லாம் அந்த காலகட்டத்திற்கு ஏற்றவாறு கொடுத்திருந்தாங்க. கமெண்ட்ரிஸ் எல்லாமே இருந்தது. ஆனா இப்ப இருக்கக்கூடிய கலியுகம் எல்லாமே குறை. இப்ப சத்தியோகத்துல வந்து அப்படியே ஸ்லோகங்கள் ஈவன் டில் என்னது துவாபர யுகம் வரைக்குமே ஸ்லோகங்கள் நம்ம இந்த தேவநகரி ஸ்கிரிப்ட்ஸே வந்து சொன்னாலே அதுலயே புரிஞ்சுப்பாங்க. பகவத்கீதையே 45 மினிட்ஸ்ல தான் சொன்னார் இல்லையா? யாருக்கு? அர்ஜுனருக்கு வந்து உபதேசிச்சார் பகவான் 700 ஸ்லோகாஸ். எல்லாமே ஸ்லோகங்கள் வழியா தான் சொன்னார். அதுக்கு வியாக்கியானங்களா சொல்லல. நாம அதை வருஷக்கணக்குல உட்காந்து ஒவ்வொரு ஸ்லோகமா இன்னும் கூட நம்மளால எல்லா ஸ்லோகங்களுமே வந்து ஞாபகம் வச்சுக்க முடியல. தட்ஸ் த மெமரி. அதுதான் நமக்கு இருக்கக்கூடிய குறை இல்லையா? டில் துவாபர யுகம் இட் வாஸ் ஃபைன். திரேதா யுகம், துவாபர யுகம், சத்தியுகம் இதெல்லாமே பெட்டர் when compared to the கலியுகம் இல்லையா? சோ கலியுகத்துல நமக்கு எல்லாமே குறை. ஆயுள் இல்லையா, புத்தி எல்லாமே நமக்கு, இன்டெலிஜென்ஸ் எல்லாமே குறைதான். ஞாபக மறதி எல்லாமே உண்டு. அதனாலதான் நாம எல்லாத்தையுமே மெமரியில வச்சுக்க முடியாது நமக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல நமக்கு வந்து ஒவ்வொன்றுத்துலயுமே நம்ம தனித்தனியா போய் வாசிக்க முடியாது. இந்த குறைய வந்து நமக்கு கொடுக்காம சில பிரபுபாதர் எல்லாத்தையுமே ஒரு தொகுப்பா எழுதி நமக்கு வந்து இங்க கொடுத்திருக்காரு. ஸோ டீப்பர் இன்சைட் எக்ஸ்பிளனேஷன்ஸ் அந்த ஒரிஜினல் ஸ்கிரிப்சர்ஸ் வந்து நம்மளால புரிஞ்சுக்க கூட முடியாது. ஏன்னா அவங்களுடைய உணர்ந்து இருக்கக்கூடிய லெவலே வேற. பியோர் டிவோட்டி லெவல்ல இருக்கக்கூடிய சில பிரபுபாதர் மத்தியம லெவலுக்கு வந்து நமக்கு அதை வந்து புரிஞ்சுக்கக்கூடிய அந்த அளவுக்கு எழுதியிருக்காரு. எக்ஸப்ட் ஃபியூ பிளேசஸ் நம்மளால வந்து அவருடைய வியாக்கியானங்களை வந்து சொல்லியிருக்கக்கூடிய ஹிடன் ட்ரூத் வந்து சில இடங்களை நம்ம புரிஞ்சுக்காம போக முடியும். ஆனா ஜெனரலாவே நம்மளால வந்து 85% கண்டிப்பா நம்ம தெரிஞ்சுக்க முடியும் இல்லையா? சோ பக்தியை பற்றியும் நமக்கும் இறைவனுக்கு இருக்கக்கூடிய சம்பந்தத்தை பற்றியுமே நாம் நன்னா தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சாலே அந்த டீப் கருத்தா இருக்கக்கூடிய அந்த சொற்களையும் நம்மளால புரிஞ்சுக்கக்கூடிய அந்த பக்குவத்தை அவரே கொடுப்பார். சோ அவருடைய கருணையாலையும் பகவானுடைய கருணையாலையும் அதை நமக்கு புரிஞ்சுக்க முடியும். தேர் ரிவீலன்ஸ், இதுதான் இம்பார்ட்டன்ட் இல்லையா? அவங்க எதை உணர்றாங்க அப்படிங்கிறது தான் வந்து ரொம்ப முக்கியம். இந்த கரண்ட் ஃபேஸ் ஆஃப் டைம் அலாங் வித் தேர் பிராக்டிக்கல் அப்ளிகேஷன், நாம அதை நம்ம அன்றாட வாழ்க்கையில எவ்வாறு அதை வந்து உபயோகப்படுத்த முடியும், வெவ்வேறு சூழ்நிலைகள்ல நாம எப்படி அதை வந்து உபயோகப்படுத்த முடியும், அதுதான் அப்ளிகேஷன் ஆஃப் நாலேஜ் இல்லையா? இந்த கௌடியன் லைனேஜ், the immediate contemporaries and followers of Lord Chaitanya Mahaprabhu wrote several elaborate commentaries to explain the scriptures like Srimad Bhagavatam. So ஸ்ரீமத் பாகவதத்துக்கு இத்தனை ஆச்சாரியர்கள் வந்து எழுதியிருந்தாங்க. அதை வந்து நம்ம பிரபுபாதர் அதை படிச்சு நமக்கு வந்து கொடுத்திருக்காரு. So all of our prominent Gaudiya Vaishnava acharyas are a ardent desire to encourage the future generations of spiritual practitioners to dwell deep in the teachings of Gaudiya Vaishnava Parampara, and is as is evident from their own words. ஷட்கோஸ்வாமிகள் அவங்களுடைய உணர்தல் இல்லையா? சட்கோஸ்வாமிகள்லயே சனாதன கோஸ்வாமி, ரூப கோஸ்வாமி இல்லையா, ஜீவ கோஸ்வாமி, இவங்களுடைய உணர்தல் எல்லாமே வந்து நம்ம படிச்சுட்டு தான் ஒரு அங்கங்க பகவத் அதாவது பிருஹத் பாகவதாமிருதம் இதெல்லாம் கூட இருக்கு இல்லையா? பிருஹத் பாகவதாமிருதம் வந்து சனாதன கோஸ்வாமியா ரூப கோஸ்வாமியா எனக்கு ஞாபகம் இல்லை, ஒருத்தர் எழுதுறது. இப்படி அவங்கவுங்களுடைய உணர்தல் எல்லாமே அவங்களுடைய இதெல்லாமே நம்ம படிச்சுட்டு தான் வரோம். So இங்க I had a special desire to preach the significance of such books as Srimad Bhagavatyam, Sat Sandarbha, Vedanta Darshana. You have to accept that responsibility. Sri Mayapur will prosper if you establish an educational institution there. இது யாருன்னாக்கா பக்தி வினோத தாகூருக்கு வந்து பக்தி வினோத தாகூர் வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூருக்கு எழுதின கடிதம்.
ஸோ பக்தி வினோத தாகூர் வந்து 1914 இந்த பிரபஞ்சத்தை விட்டு அதாவது மறைந்தார் அப்படிங்கிறது நம்ம தெரியும் இல்லையா. ஸோ அவருடைய டிசப்பியரன்ஸ் வந்து 1914. ஸோ அவர் 1914க்கு ஒரு 4 வருடங்களுக்கு முன்னாடிதான் இந்த மாதிரி ஒரு கடிதம் வந்து தன்னுடைய மகனுக்கு வந்து அவர் எழுதினார். இதெல்லாம் வந்து சிஸ்டமேட்டிக்கா வந்து எனக்கு ஒரு ஆசை இருக்கு. ஸோ ப்ரீச் இதெல்லாமே வந்து நம்ம வந்து மாயாப்பூர்ல வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணி ஒரு எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் வச்சு பண்ணிட்டு வரணும் அப்படின்றது வந்து அவருடைய விருப்பத்தை வந்து கடிதத்தின் மூலமா எழுதியிருந்தார். அதை அவ்வாறே அவர் வந்து செய்தார். இது என்ன ஸ்லோகம்னா ஐ திங்க் 1.5.17 ஸ்லோகம் இது எனக்கு தெரிஞ்சு. த்வக்த ஸ்வதர்மம் சரணாம்புஜம் ஹரே பாஜன் அபக்வோ அத பதே ததோ யதி யத்ர க்வா பாதாப்ரம் அப்யுத் அமிஷ்ய கிம் கோ பார்த்த ஆப்தோ அபஜதாம் ஸ்வதர்மஹ. அதாவது one who has forsaken his material occupations. இது இந்த ஸ்லோகம் தமிழ்ல இருந்தா வாசிக்கிறீங்களா யாராவது? 1.5.17 இருக்கும்னு நினைக்கிறேன். நாரதர் வந்து சொல்றார் ஸ்டேட்மெண்ட். அவங்க எல்லாம் சொன்னாங்க, இது நாரதரோட ஸ்டேட்மெண்ட் வியாசதேவர். யார்கிட்டயாவது ஃபர்ஸ்ட் கேண்டோ இருக்கா? வாசிங்க மாதாஜி. மாதாஜி நம்பர் சொல்லுங்க மாதாஜி. ஃபர்ஸ்ட் கேண்டோ 5th சாப்டர் 17th ஸ்லோகம். மல்லிகா மாதாஜி வாசிங்க. எஸ் மாதாஜி. நான் எடுத்துட்டேன் மாதாஜி. வியாசதேவரே, அச்சமயத்தில் நான் அதான் மாதாஜி ஸ்லோகம் தானே மாதாஜி? ஒரு நிமிஷம் இருங்க. நான் டோல்டு மல்லிகா மாதாஜி டு ஸ்பீக். இருங்க, அவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அவங்க வாசிக்கிறேன்னு சொன்னாங்க, வாசிக்கிட்டேன். 330 பக்கம் மாதாஜி. 275. 1.5.17. 275 பக்கம். எடுத்துட்டேன் மாதாஜி. त्यक्त्वा स्वधर्मं शरणाम्बुजं हरेत् भजन्न भक्तोदर्पदेत्यतो तदि यत्र क्व पत्रम् आभूतमुष्य किं को वार्त आप्तो भजतां स्वधर्मदः. हरे कृष्ण माताजी. அந்த இது படிங்க, டிரான்ஸ்லேஷன் படிங்க. எஸ் மாதாஜி. பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபடுவதற்காக தனது பௌதீக உத்தியோகங்களை கைவிட்ட ஒருவர் பக்குவமடையாத நிலையில் இருக்கும்போது சில சமயங்களில் இழிவடையக்கூடும். இருப்பினும் அவரது தோல்வியால் அவருக்கு ஆபத்தில்லை. மாறாக பக்தனல்லாத ஒருவன் உத்தியோக கடமைகளில் முழுமையாக ஈடுபட்டிருந்த போதிலும் அதனால் எந்த லாபத்தையும் அடைவதில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்படின்னா a failed spiritual attempts is much better than கர்மியா இருக்கிறத விட வந்து முழுமையடையாத ஒரு யோகியாகவோ முழுமையடையாத ஒரு பக்தனா, பக்தி சேவையில முழுமையடையாதவனா இருக்கான் இல்லையா, அவன் வந்து ஒரு கனிஷ்ட அதிகாரியா இருக்கலாம், ஒரு மத்தியம் அதிகாரியா கூட இருக்கலாம். அதனால அவனுக்கு எந்த நஷ்டமுமே கிடையாது. அதுதான் இந்த ஸ்லோகம் வந்து சொல்றது. ஸோ இட் இஸ் பெட்டர் டு பி a devotee than a கர்மி. ஸோ ரொம்ப பர்ஃபெக்ட். சில பேர் வந்து பௌதிகவாதியா தான் இருப்பாங்க. கடமையே, அதாவது என்ன செய்யும் தொழிலே தெய்வம் இல்லையா, இப்படின்னு சொல்றவங்க உண்டு. அதனால என்னுடைய கர்மத்தை நான் கரெக்டா செஞ்சா அதுவே எனக்கு கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க உண்டு. ஆனா அதுல நீ பர்ஃபெக்டாவே இருந்தாலுமே அதனால உன்னுடைய சுய இதுல வந்து எந்த முன்னேற்றமும் இருக்காது. உன் கடமை செய்த அவ்வளவுதான். சோ பலன்கள் இல்லாம நாம ஒன்னும் வந்து கடமை செய்யறது இல்ல. பலன் இல்லாம எந்த கடமையாவது நம்ம செய்யறோமா இல்லையா? கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதேன்னு அது ஏதாவது நம்ம எங்கேயாவது அப்ளை பண்றோமா? சோ நம்மளும் வந்து ஒரு இடத்துல வேலை செய்யறோம். சோ அதனால மாசம் பிறந்தா சம்பளம் கொடுக்கலன்னா நம்ம அங்க வேலை செய்ய முடியுமா? தட் இஸ் த பலன் இல்லையா? கண்டிப்பா. ஏன்னா அதுதான் நம்ம பௌதிகத்துல நம்ம வாழ்ந்துதான் ஆகணும். அதனால அது தவறுன்று நான் கூட சொல்ல மாட்டேன். ஆனா அது ஒன்றே எனக்கு கரெக்ட் அப்படின்னு வாதிக்கிறோம் பாருங்க, அதுதான் தப்பு இல்லையா? அதுவே எனக்கு கடவுளே, அதுதான் நான் செய்யறேன், நான் போறேன், வேலைக்கு போறேன், பர்ஃபெக்டா வேலை பண்றேன், யாருக்கு எந்த ஒரு இதுவுமே என்னால நஷ்டம் கிடையாது, யாருக்கு எந்த தொந்தரவும் கொடுக்கறது இல்லை, நானு என் வேலை நான் செஞ்சுட்டு வரேன், அதனால வரக்கூடிய சம்பளத்துல நான் ஜீவனம், திஸ் இஸ் ஃபைன். இதுவே எனக்கு செய்யும் தொழில் தெய்வம், தட் இஸ் ஃபைன்.
ஆனா அது மட்டும்தான் ஃபைன் கிடையாது. அதோட அதை இறைவனை மையமாக வைத்து நாம் செய்ய வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். அப்படின்னா என்ன அர்த்தம்? பக்தி கொண்டு நாம நம்முடைய கடமைகளை நாம் ஆற்ற வேண்டும். அப்போ பலனை எதிர்பார்க்காத ஒரு பக்குவத்தை நாம அடைகின்றோம் இல்லையா? இல்லைன்னா கண்டிப்பா பலன். இப்போ ஒரு பிசினஸ் பண்றேன்னா, இப்ப நான் கூட பிசினஸ் பண்றேன், போட்ட முதல் நஷ்டம் வரணும்ன்றதுக்காக நான் பிசினஸ் பண்ணுவேனா? கண்டிப்பா பண்ண மாட்டேன் இல்லையா? சோ எதிர்பார்ப்பு என்பது கண்டிப்பா வரும். ஆனா அந்த எதிர்பார்ப்பை இறைவன் பாதங்கள்ல விட்டோம்னாலே நமக்கு நிஜமாவே தெரியாது அதை செய்வதால் என்ன வரும்ன்றதே தெரியாது இல்லையா? அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறோம். ஒரு சில சமயத்துல லாபம் இருக்கலாம், ஒரு சில சமயத்துல நஷ்டம் கூட இருக்கலாம். ஆனா நஷ்டம் வந்தா நம்மளால ஏத்துக்க முடியாது எதிர்பார்ப்போட நம்ம செய்யும்போது. ஆனா அதே எதிர்பார்ப்பற்று எப்படி எதிர்பார்ப்பற்று செய்ய முடியும்? இறைவன் ஒன்லி வி கேன் பிளான் அண்ட் எக்ஸிகியூஷன் இறைவன் நமக்கு வழி நடத்துவார் அப்படிங்கிற ஒரு நிலையில நம்ம நம்பிக்கை கொண்டு சென்றால் அப்போ ஆட்டோமேட்டிக்கலி நமக்கு அதன் மீது நமக்கு இருக்கக்கூடிய பற்றுதல், பலன் மேல் பற்றில்லாத ஒரு நிலை நமக்கு ஏற்படும் இல்லையா? அதனால நமக்கு பக்குவம் அடையறதுக்கான ஒரு மார்க்கம் கிடைக்கும். சோ கால்டு பர்ஃபெக்ட் லைஃப்னு பேர் இல்லையா? நான் கரெக்டானவன்பா அப்படின்னு சொல்லிட்டு வாதிக்கிறாங்க பாருங்க சில பேர். அவங்களதுதான் ரைட், நான் தான் பர்ஃபெக்ட், கடவுளாவது யாராவது அப்படின்னு பேசிட்டு நான் செய்யக்கூடிய வேலைதான் நான் கரெக்ட். சோ அது ஒருவனை நல்ல ஒரு மார்க்கத்துல கடைசி வரைக்குமே இட்டு செல்லாம். அவன் மீண்டும் பிறவி எடுக்க வேண்டிய அத்தகைய மார்க்கத்துக்கு மட்டும் கன்ஃபார்மா இட்டு செல்லும். ஆனா ஸ்பிரிச்சுவல் அட்டெம்ப்ட், இப்போ ஒரு கனிஷ்ட அதிகாரியா இருந்து அட்லீஸ்ட் அவன் கோயில்ல மட்டுமாவது கடவுள் இருக்கான்னு நம்புறான். அதுக்காவது வாரத்துக்கு ஒரு முறையோ 2 முறையோ கோயிலுக்கு போறான். கடவுள்கிட்ட ஏதோ ஒண்ணு அவன் பக்தி பண்றான், ஓரளவுக்காவது பண்றான். அவனை கம்பேர் பண்ணும் பொழுது, அதாவது இந்த மாதிரி பர்ஃபெக்ட் லைஃப் இருக்கிறவனால அவனே எவ்வளவு பெட்டர் அப்படின்னு சொல்ற ஸ்லோகம் தான் இது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம பக்தி என்பது மிக முக்கியமான ஒன்று வாழ்க்கையில. எப்படி நாம இந்த சுவாசம் இந்த உடலோடு ஒட்டின்னு இருந்தா மட்டும்தான் இந்த ஜீவன் வாழ்கின்றது அப்படிங்கறது நம்மளால ஐடென்டிஃபை பண்றோம் இல்லையா? இந்த உணர்ச்சி இருக்கிற வரைக்கும் தான் இந்த உடல் இயங்கின்னு இருக்கு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அது போல இந்த பக்தி எனக்கூடிய அந்த செயல் மட்டும்தான் ஒருடைய வாழ்க்கையை உன்னத நிலைக்கு இட்டு செல்லும். அப்படிப்பட்ட ஒரு குவாலிட்டி, அதாவது அந்த மாதிரி ஒரு நிலையில தான் அதை கம்பேர் பண்ணணும். தட் மீன்ஸ் த ஹையஸ்ட் வேல்யூ ஆஃப் பக்தியை பத்தி நாம் தெரிஞ்சுக்கணும்னா அது நம்ம சுவாசத்துக்கு இணையானதுதான். எப்படி இந்த சுவாசத்தை இங்கிருந்து பிரிச்சா இருக்க முடியாதோ அது போல பக்தியை இல்லாம இருந்தாக்கா நாம வாழ்க்கையில நன்னிலை அடைய முடியாது. அதையும் நாம் நன்னா தெரிஞ்சுக்கணும். So one who has forsaken his material occupations to engage in the devotional service of the Lord may sometimes fall down while in an immature stage. இல்லையா? சோ நம்ம எப்போ இந்த பிரபஞ்சத்தை விட்டு செல்வோன்றது there is no guarantee. பக்தி எல்லாம் முழுமையா முடிச்சுட்டு தான் நம்ம போவோம்னா அதுவும் கிடையாது. நம்ம எப்ப போனோன்றது ஆல்ரெடி ரிட்டர்ன் இல்லையா? காலம் தான் பதில் சொல்லும். காலத்தின் ரூபமும் இந்த டெத் அந்த வடிவத்துல வர்றதும் பகவான் தான் கால ரூபம் இல்லையா? சோ அந்த கால ரூபத்துல வரக்கூடிய பகவான் யாருக்கு எப்ப வருவாருன்னு தெரியாது. அப்படி இருக்கும் பட்சத்துல நம்ம பக்தியில முழுமை அடைஞ்சிருக்கிறோமா இல்லையான்றதும் நமக்கு தெரியாது. இறைவனுக்கு தான் தெரியும். நம்ம முழுமை அடையாவிட்டாலும் அதனால எந்த நஷ்டமே கிடையாது. நம்ம எங்க விட்டோமோ அங்கிருந்து தொடர்வதற்கான ஒரு வாய்ப்பை இறைவனே கொடுப்பார். ஆனா நமக்கு அது நன்மையாக தான் முடியும். ஆனா அதே ஒரு கருமியா இருந்தா அது மிக மிக அபாயகரமான சூழ்நிலையை தான் நமக்கு ஏற்படுத்தி. ஓகே, செய்த கர்மங்களுக்கு என்ன பாவ புண்ணியங்கள் வருதோ அதையெல்லாம் நாம அனுபவிக்கத்தான் வேண்டும். அட்லீஸ்ட் இதுல நமக்கு ஒரு நம்பிக்கை. ஓகே, இன்றைக்கு நான் இதோடுதான் நிறுத்துறேன். ஸோ திஸ் இஸ் த இன்ட்ரடக்ஷன் கிளாஸ் தான் இது நமக்கு. ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா? ஏன் பாகவதம், எதற்கு நம்ம இப்படி தெரிஞ்சுக்கணும்? ஸோ நீங்க ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் இதெல்லாம் நம்ம நன்னா தெரிஞ்சுக்கணும். ஓகே, எனி டவுட்ஸ்? பக்தி சாஸ்திரி கொடுத்த மாதிரியே இதுக்கும் கொஸ்டின் முன்னாடியே கொடுத்துருவீங்களா? கண்டிப்பா உங்களுக்கு க்ளோஸ் புக் கொஸ்டின்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது அப்படியே நான் என்ன பண்றேன், இதுல எனக்கு உங்களுடைய இது வேணும். மோகன்தாஸ் பிரபுஜிக்கு நான் அட்டெண்டன்ஸ், மெயின்டெனன்ஸ் ஆஃப் ஆல் ஃபோல்டர்ஸ் இல்லையா, எவ்ரிதிங் ஹி வில் டேக் கேர். டிரான்ஸ்லேஷன் ஆஃப் கொஷின்ஸ் யாராவது பண்ணி கொடுக்கணும். ஒன்லி கொஷின்ஸ், க்ளோஸ் புக்கு, ஓப்பன் புக்கு
நீங்க இதுல யார் அந்த அசைன்மெண்ட் எடுத்துக்கிட்டு பண்ணி கொடுக்குறீங்களோ ஐ திங்க் ரேவதி மாதாஜி நீங்க பண்ணி கொடுக்க முடியுமா? இல்லைன்னா பிரபுஜி நீங்களே வந்து யூ கேன் கனெக்ட் வித் அவர் டிவோட்டிஸ் அண்ட் அதை வந்து நீங்க பண்ண வைங்க. பண்றீங்களா? டிரான்ஸ்லேஷன் மல்லிகா மாதாஜி யாராலுமே கொஷின் பேங்க் வந்து நீங்க நீங்க தமிழுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பிபிடிஸ் கூட வந்து நான் என்ன பண்றேன், லோக்கல் காப்பியா அங்க போட்டு வைக்கிறேன். ஓகே, உங்களுக்கு முடிஞ்சா நீங்க அதை தமிழ் டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்தீங்கன்னா இன்னும் ரொம்ப உத்தமமா இருக்கு. ஸோ உங்களுக்கு கிளாஸஸ் எல்லாமே தமிழ்ல பண்ணிக்கலாம். ஸோ இந்த பிபிடிஸ் எல்லாம் நல்லாவே இருக்கு. ஸோ இஃப் யூ ஆர் ஏபிள் டு டூ இட், யாராவது முடிஞ்சா ப்ளீஸ் கம் ஃபார்வர்ட் ஃபார் தட். ஸோ பக்தி வைபவ் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் இதை பண்ணணும். அதனால நீங்களே வந்து இதை செஞ்சு கொடுங்க இஃப் யூ ஆர் ஏபிள் டு. ஓகே, நான் ஐ எம் நாட் கோயிங் டு ஃபோர்ஸ், பட் இஃப் யூ ஆர் ஏபிள் டு டூ இட் ப்ளீஸ் டூ இட். எடுத்துட்டு இதுவும் வந்து பகவானுக்கு செய்யக்கூடிய சேவை தான். ஸோ தட் ஒருத்தர் பண்ணி கொடுத்ததுனால எத்தனையோ பேர் வந்து அதை வந்து வாசி தெரிஞ்சுக்கும். சில பேருக்கு ஒன்லி தமிழ் தான் கம்ஃபர்டபுளா இருக்கும். இவந்தோ அது நான் இங்கிலீஷ்ல இருந்தாலும் அதை நான் டிரான்ஸ்லேட் பண்ணி தமிழ்ல உங்களுக்கு சொல்லிடுறேன். பட் வெறுமனே டைரக்டா தமிழ்ல இருந்தா யூ மே பி ஃபீலிங் ஈவன் மோர் கம்ஃபர்டபுள் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கும் பட்சத்துல உங்கள யாராவது இதுக்கு கண்ட்ரிபியூஷன் பண்ண முடியணும்னு நினைச்சா ப்ளீஸ் கம் ஃபார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நானும் மோகன்தாஸ் பிரபுஜி பண்றோம் மாதாஜி. அவருக்கு மேனேஜ்மெண்ட் தான், அவருக்கு நிறைய பண்ண முடியாது. நீங்க எல்லாரும் டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுங்க, அவர் அதை மேனேஜ் பண்ணிப்பார். ஓகே, எஸ் சம் அதர் டாஸ்க் ஆல்சோ. ஓகே, அதனால அவருக்கு நான் நிறைய லோட் பண்ண முடியாது. நீங்க எல்லாருமே பண்ணி கொடுங்க. பிரேமாரணி மாதாஜி, மல்லிகா மாதாஜி, ஜெயமகாலட்சுமி மாதாஜி, ஸோ யூ ஆல் கேன் டூ. ஓகே, நான் கூட அப்படி இல்ல மாதாஜி, கூகுள் டிரான்ஸ்லேட்டர்ல போட்டீங்கன்னாக்கா அதுக்கப்புறம் நீங்க அது தெரிய வரும். அதுக்கப்புறம் நீங்க அதை கோர்வையா நீங்க பண்ணலாம். உங்களுக்கு முடியலன்னா நோ நீட், நோ டோன்ட் வரி. ஸோ டோன்ட் டூ, கஷ்டப்பட்டு பண்ண வேண்டாம். ஓகே, மகாலட்சுமி மாதாஜியோட ஹெல்ப் கூட எடுத்துக்கோங்க. ஓகே, she can கொஞ்சம் எடுத்துட்டு பண்ணுங்க. யங் ஜெனரேஷன், ஐ வாண்ட் டு யூ டு டேக் மோர் லோட் அண்ட் தென் கிவ். ஓகே, சரிங்களா? வாஞ்சகல்பதாருப்யஸ்ய கிருபா சிந்துப்யேவ ச பதிதனாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. नंदकोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. सो नेक्स्ट क्लास வந்து மண்டே வந்து நான் என்ன எடுக்க போறேன்றத வந்து நான் குரூப்ல போட்டுறேன். நீங்க அந்த பாட்டை வந்து படிச்சிட்டு வாங்க. ஓகே, சோ தட் நான் எடுத்து சொல்லும் பொழுது உங்களுக்கு அதெல்லாம் क्वेश्चंस எல்லாம் சின்ன क्वेश्चनா இருக்குமா பெருசா இருக்குமா? 2 லைனர் ஆன்சர்ஸ் தான் உங்களுக்கு. ஒவ்வொரு மாடியூல் ஆன பிறகு 2-3 வரி இருக்கக்கூடிய ஆன்சர்ஸ் क्वेश्चंस தான் உங்களுக்கு. க்ளோஸ் புக் கூட உங்களுக்கு பெருசு இருக்காது. எப்படி பக்தி சாஸ்திரத்துல எழுதுனீங்களோ அது மாதிரிதான் இருக்கும் எல்லாமே.